பகவானை வந்து பக்தியை நம்ம மனசுல நினைக்கிறது, பகவானை நம்ம மனசுக்குள்ளார நிறுத்தி பகவானை மெடிடேட் பண்றது, அது ஞான யோகா. ஞானத்தை அறிவை விருத்தி பண்ணிக்கிறது வந்து ஞான யோகா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகா. பக்தி யோகானா வந்து என்னன்னா எல்லா செயல்களுமே வந்து பகவானுக்காக செய்யறது. இது மூணுல எது பெஸ்ட்னு சொல்லிட்டு பகவான் கிட்டே அர்ஜுனன் கேட்கிறார். இப்ப வந்து அடுத்த கேள்வி வந்து அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அனிருத், பிரஸ் தி ஸ்லைட். அந்த கேள்வி 3 கேள்வி: கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகா. பிரஸ் ஒன் மோர். பிரஸ் பிரஸ். இப்ப பாத்தீங்கன்னா நோ கோ பேக். இப்ப மேல இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கிறது வந்து ஞான யோகா. ஞானத்தை எப்படி அடையிறதுன்றது. இதை வந்து ஞானிகள் வந்து என்ன பண்ணுவாங்க, பகவான் அவரை வந்து மனதுக்குள்ளார தியானிப்பாங்க. மனதுக்குள்ளார தியானித்து பகவானை வந்து என்ன பண்ணுவாங்க, யோகம் மூலமா, அதாவது மெடிடேஷன் மூலமா வந்து பகவானை வந்து அடைவாங்க. இது வந்து ஞான யோகம். ரெண்டாவது கீழே பாக்குறீங்க, கீழே வந்து பாத்தீங்கன்னா ஹனுமான். இவர் எந்த யோகத்துல இருக்காருன்னு பாத்தீங்கன்னா வந்து புத்தி யோகம், அதாவது வந்து பக்தி யோகம். பகவானுக்காக வந்து பக்தி யோகம், பக்தி சர்வீஸ் பண்றது வந்து பக்தி யோகம் சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துல எது பெஸ்ட்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ரெண்டுமே ஒரே போல சொல்றீங்க, நான் கர்ம யோகம் ஃபாலோ பண்றதா, ஞான யோகம் ஃபாலோ பண்றதா, பக்தி யோகம் ஃபாலோ பண்றதான்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து டவுட் வருது. உடனே பகவான் சொல்றாரு, அர்ஜுனா நீ உன்னோட கடமையை செய்யணும், சரியா? செயல்களில் இருந்து விலகி கொள்ளக்கூடாது. எந்த ஒரு செயல்ல இருந்து நீ விலகி கொள்ளக்கூடாது. இப்ப என்ன அர்ஜுனன் என்ன நிலைமையில இருக்காரு, நான் சண்டை போட மாட்டேன், என்னோட உறவினர்களை கொல்ல மாட்டேன், என்னோட நண்பர்களை கொல்ல மாட்டேன்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு. இப்படி நீ செயல்கள்ல இருந்து விலகி கொள்ளக்கூடாது. நீ செயல்களில இருந்து விலகினாலும் உனக்கு அந்த பாவம் வந்து சேரும்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ விடுதலை பெற முடியாது, செயல்களை செய்தே ஆகணும். இந்த உலகத்துல பெறப்படுத்த அனைவருமே என்னன்னா செயலை செய்தே ஆகணும், கர்மத்தை செய்தே ஆகணும். ஆனா கர்மத்தை எப்படி செய்யறோங்கிறது பொறுத்து தான் நமக்கு விடுதலை கிடைக்குது. பகவானை எப்படி போய் அடையறோன்றது வந்து விடுதலை அப்பதான் கிடைக்குதுதான் வந்து சொல்றாரு. துறவால மட்டுமே பக்குவம் அடைய முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றார் பகவான். துறவால மட்டுமே ஒருத்தவன் பக்குவம் அடைய முடியாது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஸ்லைட். நெக்ஸ்ட் பிரஸ் ஒன் மோர். ஓகே. இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஒரு துறவியை பாக்குறோம். நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு இது இருக்கும், துறவரம் பூண்டுட்டா வந்து நமக்கு வந்து பகவான் கிட்ட போய் சேர்ந்துடலாம். ஆனா பகவான் சொல்றாரு, துறவால் மட்டுமே ஒருவன் பக்குவம் அடைய முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இல்லறத்திலேயே இருந்து அவன் அனைத்து விதமான கர்மங்களையும் செய்து கர்மங்களை எனக்காக பக்தி தொண்டாக செய்யும் பொழுது அவன் முக்தியை அடைகிறான்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது வந்து அதுதான் இந்த படத்தை போட்டு காட்டியிருக்காரு. இந்த படத்துல வந்து ஒரு கதை இருக்கு, இந்த கதையை நான் சொல்றேன் உங்களுக்கு. அதனால துறவரம் ஏத்துக்கிட்டாதான் பகவானை போய் அடைய முடியுன்றது கிடையாது. அது வந்து இட் இஸ் ஒன் ஆஃப் த வே, அது ஒரு வழி. ஆனா அந்த வழியுமே பகவான் வந்து கண்டிக்கிறார். என்னன்றது பாருங்க. கர்மேந்திரியாணி சம்யம்ய யாஸ்தே மனசா ஸ்மரான் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யா சாரசவோச்யதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாகி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். பாருங்க, புலன்களை நிறைய பேரை பாக்குறோம். இந்த கலிகாலத்துல வந்து நிறைய பேர் வந்து என்ன புலன்களை நான் கட்டுப்படுத்திட்டேன் சொல்லி சொல்றாங்க. புலனின்ப பொருள்களை வந்து நான் கட்டுப்படுத்த, ஆனா வந்து பாத்தீங்கன்னா எடுத்து பார்த்தா வந்து அவங்க புலனின்ப பொருள் மூலம் மனதை அலைபாய விடுறாங்க. நிறைய விஷயங்கள் பாக்குறோம் இந்த சமுதாயத்துல. அதனால வந்து பகவானே சொல்றாரு, சன்னியாசிய போறதுனால மட்டும் நீ துறவரம் மட்டுமே உன்னை வந்து புக்திக்கு வழிவகுக்காது அர்ஜுனா, கடமையை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவன் என்ன அவனையே முட்டாளாக்கிறான்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவன் போலி மனிதன் சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து பகவானால சொல்லப்பட்டது. இது பாத்தீங்கன்னா நிறைய கதைகள் இருக்கு நம்மளுடைய புராணங்கள்ல. விஸ்வாமித்திரர் வந்து ஒரு தவ முனிவர். அவர் வந்து சிறந்த மனிதர். பகவான் வந்து அவர் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நமக்கு கொடுத்திருக்காரு. அவர் வந்து இந்த மேனகை மூலமா வந்து இந்திரன் அவருடைய தவத்தை கலைக்கிறது கொள்றது, அவர் எவ்வளவு புலன்களை கண்ட்ரோல் பண்ணி அவர் தவங்களை பண்ணுவாரு. இந்திரன் வந்து அவரை வந்து கெடுப்பாரு. இப்படி வந்து நம்ம வந்து ஒரு தனிமையில புலன்களை கண்ட்ரோல் பண்ணா அது கண்ட்ரோல் ஆகவே ஆகாது. நம்ம சொன்ன பேச்ச புலன்கள் கேட்கவே கேட்காது. சன்னியாசிகள் வந்து என்ன பண்ணணும்னா வந்து அவர்களுடைய புலன்களை தன்னிச்சையாக கண்ட்ரோல் பண்ண ஆகாது. ஆனா அந்த பரந்தாமன் கிருஷ்ணன் மேல வந்து அவங்க மனதை நிலைநிறுத்தினா வந்து நிச்சயமா வந்து அது கண்ட்ரோல் ஆகும் சொல்லிட்டு சொல்றாங்க. இதை பாத்தீங்கன்னா ஒரு மான் ஒண்ணு இருக்கு, பக்கத்துல ஒரு முனிவர் ஒண்ணு உட்கார்ந்துருக்காரு. பரத சரித்திரம், ஜடபரத சரித்திரம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. பரத மகாராஜன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பாரத தேசத்தை ஆண்டவர். அவர் துறவரம் பூண்டுட்டாரு, எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு பகவான் அடையறதுக்காக இருக்காரு. அப்ப என்னன்னு பார்த்தா ஒரு மான் வந்து தன்னுடைய கன்றை ஈனுது. மான் வந்து தன்னுடைய இளம் கன்றை ஈனுட்டு அது இறந்து போகுது. உடனே அவருக்கு பரிவு ஏற்படுது அந்த மான் மேல. அந்த மானை எடுத்து வளர்க்குறாரு. அது சாப்பிடுதான் பாக்குறாரு, அது தூங்குதான் பாக்குறாரு. அதுக்கு ஏதாவது உடம்பு முடியலன்னா அவரு வேதனைப்படுறாரு மானுக்காக. இப்படியே இருக்கும்போது என்ன பண்ணுது, ஒரு நாள் வந்து அவரு இறந்து போயிடுறாரு இந்த மான் மேலே ஆசை வச்சுக்கிட்டு.
இப்ப இறக்கும் போது என்ன பண்றாரு, அந்த மானையே நினைச்சிட்டு இந்த மானை யாரு பார்த்துக்கணும் நினைச்சு பண்ணும்போது அடுத்த பிறவில மானா பிறக்கிறார். அடுத்த பிறவில மானா பிறக்கிறார். அவருடைய நோக்கம் என்ன வந்து பகவானை அடையணுன்றது. எனவே துறவரத்தால மட்டுமே வந்து நீ பக்குவம் அடைய முடியாது, கடமையை செய்யணும். இதுதான் பகவான் வந்து சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லல, செயலின்றி இருப்பதால் வந்து என்ன உடம்ப கூட பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. கிருஷ்ண உணர்வு மட்டும்தான் வந்து பகவானை பற்றிய உணர்வு மட்டும்தான் வந்து புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்காக விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து முறையா செய்யணும்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் ஸ்லைட். பிரஸ் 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 press continuously until the end, until the Lord no press. Okay, fine, yes, that is okay. இப்போ இதை பார்த்தீங்கன்னா யாக சக்கரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இது வந்து யாக சக்கரம். இதுதான் நம்ம வந்து அந்த காலத்துல பாரத வருஷத்துல வந்து நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம், ஆனந்தமா இருந்தோம். இன்னைக்கே ஆனந்தம் இல்லைன்றது இந்த யாக சக்கரத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து பகவான் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்படாத எந்த ஒரு இதுவுமே வந்து ஆனந்தத்தை கொடுக்காது. நம்ம செய்யக்கூடிய செயல் அனைத்தும் பகவான் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்படணும். இது பகவான் சொல்றாரு. அனைத்து செயல்களும் விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும். இல்லைன்னா என்ன ஆகும்னா பௌதிகத்துக்குள்ளார நம்ம மாட்டிக்கும். அதாவது வந்து இந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட், சென்ஸ் கிராட்டிபிகேஷன் சொல்லுவாங்க. புலன்களுக்குள்ளார நம்ம இது பண்ணிட்டு பௌதிக பிறப்பு இறப்புன்ற அந்த பந்தத்துக்குள்ளார மாட்டிக்கும். பகவான் அதுக்குதான் வழிவகுத்து கொடுத்துருக்காரு. எப்படி இந்த பிறப்பு இறப்புல இருந்து தப்பிக்கலான்றது வந்து இந்த யாக சக்கரம் போட்டு கொடுத்துருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல இருக்காரு. கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, வேதத்தை வந்து தன்னுடைய முதல் படைப்பான பிரம்மாவுக்கு கொடுக்குறாரு. பிரம்மா வந்து அந்த வேதங்களை வந்து வெளியில சொல்றாரு. புத்தகங்களா வந்து முனிவர்கள் ரிஷிகள் மூலமா அந்த வேதங்கள் நமக்கு கிடைக்குது. அந்த வேதங்கள் நமக்கு வந்து யாருக்கு என்னென்ன கடமைகள், விதிக்கப்பட்ட கடமைகள் முறையா சொல்லுது. உடனே நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய கடமைகளை செய்யறோம். கடமைகளை செய்த உடனே என்ன பண்றோம், பொருள் ஈட்டுறோம். அந்த பொருளை வச்சு என்ன பண்றோம், நம்ம வந்து யாக யஜ்ஞங்கள் பண்ணணும் சொல்றாங்க. யாக யஜ்ஞங்கள் வந்து பண்ணணும். சோ இப்ப யாகம் வந்து யாருக்காக பண்ணுவோம், வருணதேவனுக்காக பண்ணுவோம். இப்படி பல தேவர்களுக்கு வந்து யாகங்கள் பண்ணுவோம், சரிங்களா? இப்படி வந்து இந்த யாகங்கள் பண்ண என்ன ஆகும்னா வந்து மழை வந்து கரெக்டா பொழியும். மழை பொழிஞ்சா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா தானியங்கள் வந்து சிறப்பா வளரும். தானியங்கள் வந்து சிறப்பா வளர்ந்தா மனிதன் சந்தோஷமா இருப்பான். அந்த வளர்ந்த தானியத்தை என்ன பண்ணணும், பகவானுக்கு படைக்கணும். இதுதான் யாக சக்கரம், யாக யக்ஞ சக்கரம். இது வந்து பகவான் ஏற்படுத்தி வச்சிருக்காரு. இங்க நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், டோட்டலா எல்லாத்தையுமே உடைச்சிட்டோம், சரிங்களா? வேதத்தையும் நம்ம ஃபாலோ பண்றது இல்ல, நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளையும் ஆளாளுக்கு விதிக்கப்பட்ட கடமையில உழைச்சாச்சு. யாகமும் இப்ப பண்றது கிடையாது. யாகம் வந்து ஏன் சரியா பண்றது இல்லைன்னா அதுல ஊத்துற நெய் பியூர் கிடையாது, சுத்தம் கிடையாது. அதுல அபிர்வாகமா போடக்கூடிய பொருட்களும், அதனால வந்து யாகமும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. மழை பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து மழை வந்து கிடையாது. அப்பெல்லாம் வந்து என்னன்னா மாதம் மும்மாறி மழை பெய்யும் சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து சிறப்பாக வேதம் ஓதும் அந்தணர்களுக்கு, இரண்டாவது நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு, மூணாவது வந்து கற்பு கரசியான பெண்களுக்கு. இது 3 மழை, ஒரு மாசத்துல 3 மழை பெய்யும். அப்படா வந்து நாடு எவ்வளவு சுபிக்ஷமா இருக்கும். இந்த சக்கரத்தை இது பண்ணிதான் பகவான் வந்து கீழே அனுப்பி வைக்கிறார். நம்ம கிட்ட வந்து கீழே அருமையா அனுப்பி வச்சு சந்தோஷமா யாக யஜ்ஞங்கள் செஞ்சு சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு. ஆனா நம்ம யாருமே அதை வந்து ஃபாலோ பண்றது இல்லை. அதனாலதான் இவ்வளவு துன்பங்களையும் அனுபவிக்கிறோம். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், இப்ப நம்ம யாக யஜ்ஞங்கள் பண்ணி சந்தோஷமா இருக்கலாமா, சொல்லி யாகங்கள் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. அதுதான் நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். இப்ப அதான் மொத்தம் 4 யுகங்கள் இருக்கு. 4 யுகங்கள் வந்து சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கலியுகத்துல நம்ம வந்து இருந்துகிட்டு இருக்கோம். இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னா எதுவுமே பியூர் கிடையாது, எல்லாமே வந்து அடல்ட்ரேட்டட். நம்மளே பாக்குறோம், ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பியூரிட்டி இப்போ வந்து கிடையாது. எல்லாத்துலயும் கலப்படம் கலந்து போச்சு. மனித மனதில இருந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வரைக்கும் எல்லாமே கலப்படம் ஆயிடுச்சு. அப்புறம் எங்க யாகம் பண்றது, எங்கேயும் பண்றது? யாகம் பண்ணா எங்கேயும் பண்ணாதான் மழை வரும். இதெல்லாம் பகவான் ஏற்படுத்தி வச்சிருக்காரு. இந்த சிஸ்டத்தை வந்து நம்மளால வந்து இது பண்ண முடியாது. அதுக்குதான் வந்து ஒரு ஈஸியான ஒரு வழி பகவானே அதுக்குமே வந்து செயல்படுத்துறாரு. ஈஸியான வழி முடியாது, இந்த கலியுகத்துல செய்ய முடியாதுன்றதுக்காக. பரந்தாமன் அந்த கிருஷ்ணனுக்கு வந்து தெரியும் குழந்தைங்க அவசியம் அனுபவிக்கிறாங்கன்னு. நெக்ஸ்ட் ஸ்லைட். யாக சக்கரங்கள், இதுதான் யாகம் பண்ணணும். யாகம் எங்க பண்ணி அந்த காலத்துல மக்கள் சுபிட்சமா இருந்தாங்க. இன்னைக்கு யாகம் பண்ண முடியாது. பண்ணா ஏன்னா எல்லாம் பியூரா இருக்கணும். பியூரா இருந்தாதான் அந்த மேல இருக்கக்கூடிய தேவர்கள் வந்து அவங்களோட அபிர்வாகத்தை வாங்கிட்டு போவாங்க. இன்னைக்கு நம்ம போடுற நெய்யோ பாலோ எதுவுமே சுத்தம் இல்லாம போயிடுச்சு. அதனால மேல இருக்கக்கூடிய தேவர்கள் வந்து அந்த இதை செய்ய மாட்டாங்க. இதனாலதான் வந்து பருவநிலைகள் மாற்றம் இது எல்லாமே நடந்திருக்கு. அந்த காலத்துல நம்ம முறையா செய்து பாரத வருஷம் சந்தோஷமா இருந்தது. பிரஸ் நெக்ஸ்ட். பகவான் பாக்குறார் மக்கள் வந்து கலியுகத்துல ரொம்ப அவசியம் அனுபவிப்பாங்கன்றதுக்காக என்ன பண்றாரு, அவரே கீழே இறங்கி வர்றார். பகவான் வந்து திரும்ப வர்றார். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுருக்ஷுதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, யுகம் தோறும் நான் தூண்டுவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஆனா இந்த யுகத்துல என்ன பண்றாரு, அதாவது யார துஷ்டர்கள் யார போய் அழிப்பாரு, அவர் பார்த்தா எல்லாம் துஷ்டர்களா இருப்பாரு, எல்லாரோட மனமும் வேதடிச்சு போய் கிடக்குது. அவரு வந்து என்ன பண்ணிட்டாரு, இப்ப வந்து கிருஷ்ணரே வரார். இங்க பாத்து இந்த எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு இவர் எங்க அவதரித்தார்னு பாத்தீங்கன்னா, இன்று இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால்ல நவதீப்ன்ற அந்த இடத்துல வந்து அவதரித்தார். இவருடைய பிறப்பினுடைய ரகசியம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரட்டா வைக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீமத் பாகவதத்துல 11.5.32 வந்து இவருடைய பிறப்பினுடைய ரகசியம். இவர் எதுக்காக அவதரித்தார், இவர் எதற்காக இந்த பூவுலகில் அவதரித்தார்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து இது கலியுகம் தொடங்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து அவருடைய இதுக்கு வைகுந்தத்துக்கு போயிட்டார், கோலோக பிருந்தாவனத்துக்கு போயிட்டார். அப்ப வந்து பார்த்தா என்னன்னா, கிருஷ்ணர் வந்து கோபிகளோட ரொம்ப இதுவா இருந்தார், நெருக்கம். அதாவது கோபிகள் அவர் மேல அவளுக்கு அளவு கடந்த ஆனந்தம். அதிலே வந்து ராதாராணி வந்து அவர் மேல ரொம்ப ரொம்ப பிரியம், ரொம்ப பிரியம். அதாவது அவர் சொல்லியிருக்காரு பகவான், இந்த கோபிகைகள் இடைச்சிகள் என் மேல வச்சிருக்கக்கூடிய இந்த பாசத்துக்கு என்னால எப்படி கைமாறு செய்ய போறேன்னு சொல்லிட்டு பகவானே சொல்றாரு, என்னால இவங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு சொல்லிட்டு அவ்வளவு பாசம். அவங்க வந்து அவ்வளவு போல வந்து, அதாவது பக்தினா வந்து அவங்க கிட்ட தான், கோபிகைகள் கிட்ட தான் வந்து கத்துக்கணும். கிருஷ்ண பக்தின்றது வந்து கோபிகைகள் கிட்ட தான் கத்துக்கணும். மாதுரிய பக்தின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுல ராதாராணி வந்து அவர் மேல அவ்வளவு போல பிரியும். பகவானாலே வந்து அவங்களுடைய அன்பை புரிஞ்சுக்க முடியாது, எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க நம்ம மேல, எப்படி ராதாராணி நம்ம மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவருக்கே ரொம்ப ஆசை. அதனால என்ன பண்றாரு, நம்ம வந்து ராதாராணியோட அன்பை அனுபவிக்கணும், அதனால நம்ம ராதாராணி பாவத்துல ஒரு உருவம் எடுத்து வரணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்படுறாரு. ஆசைப்பட்டு என்ன பண்றாரு, கீழே வந்து அவங்க எப்படி இருப்பா ராதாராணி பாத்தீங்கன்னா, அப்படியே சும்மா தங்க கலர்ல இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. தங்க இதுல வந்து அப்படியே தங்கத்தை வார்த்து ஊத்துல எப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்களா, ஏன்னா அவங்க வந்து ஒரு தாமரை இதுலதான் வந்து, தாமரை மலர்லதான் வந்து அவங்க பிறந்திருக்காங்க. அதே போல கீழே வந்திருக்காரு சைத்தன்ய மகாபிரபு. கீழே வந்த உடனே அவர் வந்து பாக்குறாரு, அதாவது ராதாராணின்றது வந்து என்னன்னா வந்து ஒரு தாயார், சரிங்களா, தாயாருடைய பாவத்துல கீழே வந்து பார்க்கும்போது கலியுகத்துல மக்கள் எல்லாம் அவஸ்தையை அனுபவிச்சுட்டு இருக்கு, எல்லாம் வந்து பார்த்தா வந்து செய்யக்கூடாத செயல்களை செய்துட்டு அவஸ்தையை அனுபவிச்சுட்டு இருக்கு. அப்ப பார்த்துட்டு என்ன பண்றாரு, ஹரிநாம சங்கீர்த்தனம் தான் இதுக்கு வந்து ஒரே வழி. தாயாரா வந்து தாயாருடைய பாவத்துல வந்தோடனே எல்லாருக்கும் கொடுன்றாரு, யாரே போலோ தாரே போலோ, யாரா பார்த்தாலும் கொடுன்றாரு. இதே பகவான் தான் 18வது அத்தியாயத்துல சொல்றாரு, அர்ஜுனா, யார் ஒருத்தவங்க இந்த பகவத்கீதை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க மிக பிரியமானவன், அவன் எனக்கு ரொம்ப மிக பிரியமானவன். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, யாரு என் மேல நம்பிக்கை இல்லையோ அர்ஜுனா இதை சொல்லி கொடுக்காதுன்ட்டார் சொல்லி போகும்போது. ஆனா அவரே வந்து என்ன சைத்தன்ய மகாபிரபா வரும்போது ராதாராணி பாவம், தாயாருக்கு தான் என்னைக்குமே பாசம் ஜாஸ்தியா இருக்கும் குழந்தைங்க மேல, தந்தைக்கும் இருக்கும். தந்தை என்ன பண்ணுவார், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பார், குழந்தை அனுபவிச்சு வரட்டும், அனுபவத்தோட வரணும். தாயார் என்ன பண்ணுவாங்க, என் குழந்தை கஷ்டப்படக்கூடாது, நல்லபடியா வந்து சேர்ந்து வந்து என்ன பண்றாரு, மந்திரத்தை கொடுக்குறாரு. இந்த மந்திரத்தோட மகிமை வந்து சொல்லி மாளாது. அதாவது இந்த மந்திரத்தோட மகிமை என்னன்னு பாத்தீங்கன்னா, கலியை கெடுக்கும், இந்த கலியில மக்கப்படுற துன்பத்தை எல்லாத்தையும் கெடுக்கும் மகாமந்திரம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தா, நாயை உண்ணக்கூடிய சண்டாளர்கள்னு சொல்லுவாங்க. நாயை அடிச்சு சாப்பிடுறவங்க கூட இந்த மந்திரத்தை சொன்னா என்ன பண்ணலாம், வைணவர்கள் ஆகலாம், அந்த நிலைக்கு வந்து வாகலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப வந்து பாத்துக்கோங்க, ஆன்மீக அன்பர்கள் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா வந்து எந்த நிலைக்கு வந்து, இந்த மந்திரம் வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது, ரொம்ப எளிமையானது. இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்தர், மேல இருக்க இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை சொன்னா போதும், நீங்க செய்த பாவங்கள், செய்துட்டு இருக்க பாவங்கள், முன்னாடிய பாவங்கள் அனைத்தும் வந்து தொலையப்படும் சொல்லிட்டு வந்து பகவானே கீழே வந்து சைத்தன்ய மகாபிரபா சொல்லியிருக்காரு. அவர் கூட நித்யானந்த பிரபுவா யார் வந்திருக்காருன்னு பார்த்தா, அவர் கூட வரும்போதெல்லாம் யார் பண்ணுவார், நின்றால் குடையாம் அமர்ந்தா சிங்காசனம், அங்கிருந்து மேல இருந்து ஆதிசேஷன் கீழே வந்துறாரு நித்யானந்த பிரபுவா. அவர் கூட வந்து அத்வைத பிரபு, ஸ்ரீவாசாதி பிரபு, கதாதார பிரபு, இவங்க எல்லாமே வந்து அவருடைய எட்டர்னல் அசோசியேட்ஸ், அவர் கூட இருக்கக்கூடிய அவருடைய அசோசியேட்ஸ் சொல்லுவாங்க, அவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. இதை எப்படி பண்ணலான்றதை வந்து அடுத்த ஸ்லைட்ல நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஸ்லைட். இது நீங்க அதாவது இஸ்கான் சென்டருக்கு எல்லாருமே போனோம். இது வந்து என்னுடைய அனுபவபூர்வமா சொல்றேன், நாங்க எல்லாருமே இதை டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கோம். அன்னைக்கு வந்து அந்த மாலையை பாக்குறீங்க பாத்தீங்களா, அந்த மாலையை பாக்குறீங்க, இந்த மாலையில வந்து என்னன்னா மொத்தம் 108 பீட்ஸ் இருக்கும், 108 பீட்ஸ் இருக்கும். அந்த பீட்ஸ் ஒரு பீடா நவுத்தும் போது என்னன்னா, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு சொல்லணும். அது சொல்றதுக்கு முன்னாடி தலைமை மேல வந்து ஒரு கொண்டையில வந்து என்ன இருக்குன்னா வந்து ஒரு தலைமை பீடு ஒண்ணு இருக்கும். அதை பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணணும், நம்ம வந்து ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி ஸ்ரீ கௌர பக்த விருந்தா சொல்லணும். எதுக்காக இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மந்திரம் சொல்லும் போது பலவிதமான சிந்தனைகள் வரும், சுத்தமா இருக்க மாட்டோம், நிறைய இது இருக்கும் நம்ம மந்திரம் சொல்லும் போது. ஆனா வந்து என்ன, இந்த மந்திரத்தை சொல்லும் போது என்னன்னா, குரு நம்ம அந்த இது எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. இதான் வந்து குருவுடைய
ஸ்பெஷாலிட்டி. அவங்க என்ன பண்றாங்க, நீங்க செய்யக்கூடிய அத்தனை பாவங்களும் என்ன பண்றாங்க, குரு அவங்க ஏத்துக்கிட்டு அந்த மந்திரத்துக்கு உண்டான பலனை வந்து அவங்க கொடுத்துடுறாங்க. ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். எனவே நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உங்க வீடுகளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இஸ்கான் சென்டர்ஸ்க்கு போங்க. இந்த இதெல்லாம் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். ஒரு நாளைக்கு மினிமம் 16 ரவுண்ட் இதை பண்ணீங்கன்னா கர்மா ஒர்க் அவுட் ஆகாது. இது வந்து என்னன்னா, இது வந்து சத்தியம். ஏன்னா இதை நான் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து சொல்றேன். ஒரு நாளைக்கு 16 ரவுண்டு பண்ணீங்கன்னா, 16 ரவுண்டுன்றது நான் முன்ன பெண்ணுன்னு சொல்லிட்டு அதை இது பண்ணுவாங்க. நீங்க இஸ்கான் சென்டர் போனீங்கன்னா உங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுப்பாங்க. செய்தால் கர்ம பந்தத்திலிருந்து வெளியே வரலாம். அந்நிய கர்மம் உங்களுக்கு ஆக்ட் ஆகாது. பகவான் வந்து பாதுகாப்பார். எல்லாரும் பண்ணி இதுதான் வந்து சங்கீர்த்தன மகா யஜ்ஞம். இந்த கலியுகத்துல வேற எதுவுமே பண்ண முடியாது. இந்த கலி தோஷத்தை நீக்கிறதுக்கு என்னன்னா இந்த சங்கீர்த்தன மகா யஜ்ஞம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இஸ்கான்ல இது சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. இது வந்து இந்த உலகம் முழுவதும் பரவறதுக்கான, ஏன்னா இன்னைக்கு மக்கள் எல்லாருமே வந்து கலியினால வந்து அவசியம் அனுபவிக்கிறாங்க, மாயையில சிக்கி கட்டுன்னு இருக்காங்க. இதை நீங்க ஒரு தடவை நான் சொல்றதுல டெஸ்ட் பண்ணி பாருங்க. போய் வாங்கி வந்து ஒரு ரவுண்டு 2 ரவுண்டுன்னு பண்ணிட்டு அன்னைக்கு வந்துட்டு இதெல்லாம் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் உங்களுக்கு சொல்றேன். பண்ணுங்க, பலனை அனுபவிங்க. நீங்க அனுபவிச்ச பலனை எல்லாருக்கும் சொல்லுங்க. யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம். ஏன்னா இந்த உலகத்துல எல்லாம் கட்டுண்டு போய் கிடக்குறோம். கட்டுண்ட ஆத்மாக்கள் அனைத்தையும் வந்து விடுதலை பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஸ்லைட். Can you just go for poll? Anirudh Prabhu, shall we go for a poll? What if work performed is not sacrificed for Vishnu? அதாவது நம்ம செய்யக்கூடிய வேலை வந்து விஷ்ணுவுக்காக செய்யலைன்னா என்ன ஆகும்? The work binds onto this material world. அவங்கள வந்து இந்த வேலை வந்து என்ன பண்ணும், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்குள்ளார பைண்ட் பண்ணிடும். பிறப்பு இறப்புன்ற அந்த சூழலுக்குள்ளார மாட்டிடும். One remains unattached. வந்து அட்டாச்மெண்ட் இல்லாம ஆயிடுவாங்க. One is free from bondage. பாண்டேஜ்ல இருந்து விடுபட்டுடுவாங்க. இதெல்லாம் எப்படி? What if work performed is not sacrificed? விஷ்ணுக்கு நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணலனா, சாக்ரிஃபைஸ் பண்ணா என்ன ஆகும், சாக்ரிஃபைஸ் பண்ணலனா என்ன ஆகும்? இங்க வந்து என்ன கேள்வினா, சாக்ரிஃபைஸ் பண்ணலனா என்ன ஆகும்? Yes, Prabhu. In polling, show the results. That work binds onto this material world. விஷ்ணுக்கு நம்ம இதனாலதான் இந்த உலகத்துல கடந்து நம்ம அவசியம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன் எனக்கு இவ்வளவு துன்பம், நான் மட்டும் ஏன் இவ்வளவு அவசியம் அனுபவிக்கிறேன்னா, நம்ம வந்து அதான் நான் நேற்று எதுல சொன்னா, எது பண்ணாலும் பகவானுக்கு செஞ்சிருங்க. எத் கரோஷி எத் ஆஷ்னாஷி எத் ஜுகோசி ததாசியத் எத் அபஷ்யாசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணா இந்த கர்ம பந்தத்துல இருந்து விடுபட்டுக்கலாம். ஸ்டாப் ஷேரிங் த ரிசல்ட்ஸ். Hare Krishna Prabhu, stop sharing the results. இப்போ வந்து நம்ம அடுத்த இதுக்கு போலாம். எதுக்காக வந்து நம்ம வந்து பகவானுக்கு வந்து அர்ப்பணிக்கணும், எல்லாத்தையும் பகவானுக்கு ஏன் அர்ப்பணிக்கணும்ன்றத சொல்றோம். யங்க சிஷ்டாஷின சந்தோ முச்சந்தே சர்வ கில்பிஷை உஞ்சதே தேத்வஹம் பாப யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பது. யாகன்றது என்ன? பகவானுக்கு படைக்கிறது. பகவான் வந்து சொல்றாரு, 9th சாப்டர்ல சொல்றாரு, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயோஜிது. ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ உன்னால முடியல ஒரு தண்ணியை வைப்பான்றாரு. எப்படி வைன்றாரு? பக்தி. அதுக்காக வெறும் தண்ணியை வச்சிடாதீங்க, பழத்தை மட்டும் வச்சு முடிச்சிடாதீங்க. நீங்க என்னென்ன சாப்பிடுறீங்களோ அது எல்லாத்தையும் வைக்கலாம். நீங்க அதாவது வந்து என்னன்னா, அதுக்குன்னு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. நான் வெஜிடேரியன் வைக்கக்கூடாது. இதே போல வந்து ஒரு சில அதாவது வந்து பூண்டு வெங்காயம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து, நம்ம பகவானுக்கு பிடிக்காத ஐட்டங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து நல்லது. என்ன பண்ணணும்? வைக்கும் போது ஒரு துளசி சின்னதா, இப்ப வீட்டுல வந்து உங்களால எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, சுத்தமா இல்ல கொள்ளலன்னா என்ன பண்ணலாம்? ஒரு துளசி இலை. வீட்டுல எல்லாருமே துளசி வளர்க்கணும். துளசி வந்து மெடிக்கல் பிளான்ட், சயின்டிபிக்கலா அதை ப்ரூவ் பண்ணிருக்காங்க. துளசி வந்து அவ்வளவு கூட ஆக்சிஜன் விடணும். எல்லாருமே வீட்டுல துளசியை வந்து வளர்க்கணும். துளசி மாதா, துளசி தாய். சரிங்களா? கிருஷ்ண பக்தியே பிரதே தேவின்னு சொல்லுவோம். கிருஷ்ண பக்தி நமக்கு வேணும்னு வச்சுக்கோங்க. கிருஷ்ணன் நம்ம வீட்டுக்கு வரணும்னா துளசி வீட்டுல இருந்தா கிருஷ்ணன் தானா வந்துருவான். பிரசாதமா மாத்தினா என்ன பண்ணுவோம்? அந்த ஒரு துளசி இலையை போட்டு அவருக்கு வச்சீங்கன்னா, வெறும் சாதத்தையோ இல்ல இதையோ வச்சீங்கன்னா ஏத்துக்க மாட்டார். துளசியை வச்சீங்கன்னா அதுல எவ்வளவு இதுவா இருந்தாலும் பகவான் வந்து ஏத்துக்குவார். என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே பகவானுக்கு கொண்டு போய் வந்து ஒரு சில இதுல வைப்பாங்க.
வச்சீங்கன்னா என்ன பண்ணுவோம், எதுக்காக நம்ம பகவான், இது வந்து நம்மளுடைய சுயநலத்துக்காக தான் செய்யறோம். அவர்கிட்ட இல்லாத எல்லா ஐஸ்வர்யமும் இருக்கு, அவருக்கு இல்லாத உணவா எதுக்காக கொண்டு போய் வைக்கிறேன்னா, இப்போ ஒரு உணவு தயாரிக்கிறான், ஒரு உழவனே இருக்கான், அவன் உணவு தயாரிக்கும் போது நிறைய புழு பூச்சிகளை கொண்டுவான். அப்புறம் அதை அறுவடை பண்ணும்போது நிறைய புழு பூச்சிங்க சாகும். அப்புறம் அதை வந்து விற்கும் போது நிறைய வந்து இதை போல இது பண்ணும். அவனுடைய மனவலி, மன வேதனை, இப்ப விற்கிறவங்க கம்மியான விலைக்கு விற்கிறது எல்லாமே என்னன்னா, எல்லாமே கர்மமா எதுல சேரும்னா, நம்ம வாங்குற அந்த நெல்லு மூட்டை இல்ல வந்து எதுவோ இதுவோ அதுல வந்து எல்லாமே சேர்ந்து இருக்கும். அது இல்லாம நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இருக்கு. நம்ம ஒரு காய்கறியை கட் பண்ணும் போது சரி, எதை கட் பண்ணாலும் என்னன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகளும் இருக்கும். அதுவும் சேர்ந்து அது உள்ளார இருக்கும். அந்த பாவமும் எல்லாத்தையும் எல்லா ஃபுட்டுல இருக்கு. அப்படியே சாப்பிட்டா என்ன ஆகும், அப்படியே பாவத்தை சாப்பிடுற போல. என்ன பண்ணா அதை கொண்டு போய் பகவான் கிட்ட வச்சுட்டு, ஏன்னா பகவான்கிட்ட அப்படியே வச்சுட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாரு, சுத்தம் பண்ணி கொடுத்துருவாரு. பகவான் அதுல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸை எடுத்துட்டு என்ன பண்ணுவாரு, பாவத்தை எடுத்து ரிமூவ் பண்ணி விட்டுருவாரு. பக்தியோட நின்று பகவான் கிட்ட வந்து நீங்க வந்து சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா இருக்கணும்னு சொல்லிட்டு, அதாவது பகவானுக்கு சொல்லக்கூடிய ஸ்தோத்திரங்கள் இருக்கு. நீங்க இஸ்கான் போனீங்கன்னா வந்து அவங்க என்னென்ன ஸ்தோத்திரங்கள் சொல்லணும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு சம்பிரதாயமும் ஒரு சில ஸ்தோத்திரங்கள் இருக்கு. நீ உங்களுக்கு எதுவுமே தெரியலன்னா துளசி இலையை போட்டு, அப்பா கண்ணா எனக்கு ஒண்ணும் தெரியாது கண்ணா, இந்த உணவை வந்து எனக்கு தெரிந்த அளவுக்கு நான் சமைச்சு வச்சிருக்கேன், நீ ஏத்துக்கோ போனா கண்ணை ஏத்துக்குவோம். அதாவது வந்து அந்த மனசு பக்தியோட நீங்க என்ன கொடுத்தாலும் வந்து பகவான் ஏத்துக்குவோம். வச்சீங்கன்னா வந்து என்ன பண்ணுவாரு, பிரசாதமா மாத்தி கொடுப்பார். உணவை ரெண்டா இது பண்ணி கொடுப்பார். ஒண்ணு வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கறது, ரெண்டாவது பிரசாதம். நம்ம என்ன மனநிலையில வைக்கிறோமோ அதை பகவான் வந்து நமக்கு கொடுக்குறாரு. இப்ப கையில கிடைக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்டா என்ன, பாவத்தை தான் சாப்பிடுவாங்க. புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்றாங்கன்னு சொல்லிட்டு வந்து பகவான் வந்து சொல்றார். நெக்ஸ்ட் ஸ்லைட். Press, continuously press until the last arrow comes to press. Fine, that's right. Okay, இப்போ நம்ம இதை பார்க்குறோம். சரிங்களா, உடல் தளம், புலன்கள் தளம், மனதளம், அறிவுசார் தளம், ஆன்மீக, இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்க. இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, கீழேந்து மேல போனோம். உடலை விட என்னன்னா, உடலை கம்பேர் பண்ணும்போது புலன்கள் வந்து பெஸ்ட். புலன்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தா மனம் பெருசு. மனசை கம்பேர் பண்ணும்போது பார்த்தா அறிவு பெருசு. அறிவை கம்பேர் பண்ணும்போது பார்த்தா ஸ்பிரிச்சுவல், அது ஆன்மீகம் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. இப்ப என்ன பண்ணணும், நம்ம வந்து உடல் தளத்துல இருக்கோமா இல்ல ஆன்மீக தளத்துல இருக்கோமான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஆன்மீக தளத்துல நீங்க இருந்தீங்கன்னா, ஆன்மீக தளம்னா என்ன, சதா ஹரி கீர்த்தனம். சரிங்களா, ஹரிநாமம் தான் வந்து என்ன பண்ணும், வந்து நம்மளை வந்து இந்த கலியிலேருந்து கெடுக்கும். கலியை கெடுக்கக்கூடிய ஒரே நாமம் என்னன்னா ஹரிநாமம். வேற ஒண்ணுமே கிடையாது. யாகம் எங்க எதுவுமே வந்து இது பண்ண, ஏன்னா எல்லாம் இம்ப்யூர் ஆகி போயிடுச்சு. சதா ஹரிநாம சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஹரி உங்ககிட்ட வாசம் செய்வான். ஸ்பிரிச்சுவலா வந்து நீங்க வந்து முன்னேறலாம். இப்ப நீங்க ஸ்பிரிச்சுவலா ஆயிட்டீங்கன்னா, ஆன்மீகமா ஆயிட்டீங்கன்னா என்னன்னா, அறிவு நீங்க சொல்ற அறிவு வந்து என்ன பண்ணும், அறிவு ஒழுங்கா ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். அறிவு ஒழுங்கா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன பண்ணும், மனம் வந்து அறிவு சொல்றதை கேட்க ஆரம்பிக்கும். மனம் வந்து உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்ணும், புலன்கள் வந்து தானா உங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துடும். புலன் தானா கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னா உடல் வந்து தானா வந்து, இதுதான் வந்து இது. அப்ப நம்ம என்ன பண்ணோம், எப்பயுமே ஸ்பிரிச்சுவலா இருக்கணும். அதாவது வந்து ஆன்மீகத்திலே இருக்கணும். எப்படிங்க ஆன்மீகமா இருக்கிறது, நாங்க வேலைக்கு போக வேணாமான்னு சொல்லிட்டு கேட்கலாம். எதை செஞ்சாலும் பகவானுக்காக செய்யுங்க. ஒரு நிமிஷம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா இருக்கணும். எதை செஞ்சாலும் உங்களை எந்த விதமான பாவமோ புண்ணியமோ எதுவுமே தீண்டாது. உங்களுக்கு வந்து பிறப்புன்ற அந்த இதுல இருந்து அவர் விடுதலை, அவரு சொல்றாரு, இதுல இருந்து நான் விடுதலை கொடுக்குறேன்ற. அப்ப இந்த ஆத்மாவுடைய நிலைமை என்ன, ஆத்மா ஏன் கஷ்டத்தை அனுபவிக்குதுன்னு பல பேர் சொல்லலாம். இந்த ஏன் நம்ம வந்து ஆத்மா வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா தானே, ஏன் கஷ்டத்தை கர்ம பந்தம். எப்படி வந்து ஆத்மாவுக்கு இந்த இதுக்குமே எதுவுமே சம்பந்தம் இல்லை. முக்குணங்கள்ல நம்ம பாதிக்கப்பட்டு இருக்கோம். முக்குணங்கள் என்னன்னா, தமோகுணம், ரஜோகுணம், சத்துவகுணம். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆன்மீக தளத்திலே அறிவுசார் தளத்திலே இருந்தீங்கன்னா சத்துவகுணத்துல இருப்பீங்க. சத்துவகுணம்னா என்ன, ரொம்ப அமைதியா இருப்பீங்க, நல்லா ஆழ்ந்து யோசிப்பீங்க, நல்ல விஷயங்களை யோசிப்பீங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க, மனதளம் புலன்கள் தளத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த ரஜோகுணம் எப்பயும் வேகம், ஒரு அந்த ஒரு இது ஸ்பீடா இருக்கிறது, அதெல்லாம் இது ஓகே, ரஜோகுணம் வந்து அதோடைய இயல்பு. அப்புறம் உடல் தளத்துக்கு வரும்போது என்ன பண்ணும், மயக்கம், சோம்பேறித்தனம், இதெல்லாம் வந்து என்ன பண்ணும், தமோகுணம். இந்த 3 குணங்கள்ல தான் மனுஷன் வந்து மாட்டிட்டு அவசியம் அனுபவிக்கிறான். சத்துவ குணத்துக்கு போகும்போதுதான் இறைவன் யாருன்ற அந்த ஒரு நிலை வந்து தெரிய ஆரம்பிக்கும். இங்க பாக்குறீங்க, நான் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். உடல் தளத்துல இருக்கும்போது கையில என்னென்ன வச்சிருக்காங்கன்னு பாக்குறீங்க. மேல போகும்போது ஆன்மீக தளத்துக்கு போகும்போது என்ன பண்ணும், ஒரு ஆனந்தம் கிடைக்குது பாத்தீங்களா, அதுதான் வந்து உண்மையான ஆனந்தம். Go to the next slide. இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்ய பரம் மனசஸ்து பரா புத்தி யோ புத்தே பரதஸ்து ச. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருள்களை விட உயர்ந்தவை. ஜட பொருள்ல நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஜட, அதுக்கெல்லாம் உயிர் கிடையாது இல்ல, அந்த ஜட பொருள்களை விட உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. இப்ப புலன்களை மனம் புலன்களை விட உயர்ந்தது. சோ அடுத்த ஸ்டெப் மனம் வந்து அதை விட உயர்ந்தது. புத்தி மனதை விட உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மா
புத்தியை விட உயர்ந்தவன். சரிங்களா? இப்ப ஆத்மா தான் இருக்கிறதே பெஸ்ட். இந்த ஆத்மாவை கண்ட்ரோல் பண்றது யாரு? புத்தி, மனம், இந்த செயலாற்றக்கூடிய புலன்கள். இந்த ஆத்மாவை இது அப்படியே சூழ்ந்து வச்சிருக்கு. அப்படியே வந்து எப்படி சூழ்ந்து இருக்குன்றது வந்து பகவான் வந்து அருமையா வந்து விளக்குவார். Go to the next slide. பாருங்க, இந்த ஸ்லைட பாக்குறீங்க. பிரஸ் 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 press okay go back okay fine go up to self okay நான் இப்ப பாத்தீங்கன்னா இந்த புலன்கள் தரிகட்டு ஓடுது பாத்தீங்களா இந்த குதிரைங்க. இந்த குதிரை புலன்கள் தான் அவ்வளவு வந்து ரொம்ப நம்ம புலன்கள்லாம் கண்ட்ரோல். அதான் நான் சொன்னேன்ல, சன்னியாசான புலன்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணிடலாம் கொண்டுலான்ட்டு. அதெல்லாம் ரொம்ப சிரமங்க. அது சொல்லலாம், அது தன்னையே ஏமாத்திக்கிறாங்கன்றார் பகவான். சொல்றாரு, எவன் ஒருத்தன் வந்து நான் புலனை கண்ட்ரோல் பண்ணிட்டேன்ட்டானா அவனா சுயமா செயல்பட்டு பகவானை நோக்கி இது பண்றது ஓகே, சுயமா நான் புலன்களை கண்ட்ரோல் பண்ணிட்டேன், யோகா பண்ணி இது மெடிடேஷன் பண்ணலாம், அதெல்லாம் ரொம்ப சிரமமான விஷயம். பகவானே இதுல சொல்லியிருக்காரு. மனம் அப்படியே தரிகட்டு ஓடும். இந்த மனதை எது பிடிச்சி இழுத்து வச்சு இது புலன்கள் ஓடும். மனம் வந்து என்ன பண்ணும்? கடிவாளம் போட்டு இழுத்து பிடிக்கும். ஆனா என்ன பண்ணும்? புலன் வந்து இந்த மனது, அதான் சொல்றாரு பகவான். இந்த அதாவது வந்து வீசுங்க கடுங்காற்று வந்து எப்படி வந்து படகை அடிச்சுட்டு போதோ, இந்த மனம் வந்து நம்மளோட புலனை, அதாவது இந்த புலன்கள் வந்து மனதை இழுத்துட்டு போகும். அப்ப என்ன பண்ணும்? இந்த அறிவு மனதை கண்ட்ரோல் பண்ண பார்க்கும். அப்படியே வந்து பிடிச்சி என்ன பண்ணும்? அது இழுத்துட்டு போக பார்க்கும். அப்புறம் என்ன பண்ணும்? இந்த ஆத்மா அதை பார்த்து இது பண்ணுது. இந்த ஆத்மா வந்து இப்படிதான் பந்தப்பட்டு போய் கிடக்குறோம். இந்த புலன்களால நம்ம செயல்பட்டு என்ன பண்றோம்? ஆத்மாவை கர்ம பந்தத்துக்குள்ளார சிக்க வச்சிருக்கும். சரிங்களா? இப்ப இந்த புலன்களை எப்படி கண்ட்ரோல் பண்றது? நான் முன்னாடியே சொன்ன ரிஷிகேஷன் தான் யாரு? புலன்களுக்கு அதிபதி. பகவான சரணாகதி அடையாம பகவானுக்கு செய்யாம புலன்கள் கண்ட்ரோல் ஆகவே ஆகாது. அதான் சொல்றாரு பகவான், ஏதாவது ஒரு புலன் மேல உனக்கு ஆசை இருந்தா கூட போதும், அது அழைச்சிட்டு போய் உன்னை எல்லா புலன்களையும் கெடுத்து விட்டுடும். நீ அதாவது வந்து நீ வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நீ நினைச்சிட்டு இருப்ப. நான் நேற்று எக்ஸாம்பிள் சொன்ன ஒரு சுகர் பேஷண்ட் என்னன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டு நினைச்சிட்டு இருப்பாரு. அந்த ஸ்வீட்டோட அந்த தன்மையை பார்க்கும்போது என்ன ஆகும்? அந்த புலன் தானா வந்து வேலை செஞ்சு என்ன பண்ணுவார்? மறைச்சா சாப்பிட பார்ப்பார். இதுதான் புலன்களுடைய ஒரு வேலை. அதை வந்து எப்படி நம்ம வந்து இந்த புலன்களை வந்து எப்படி இது பண்றது, மனதை எப்படி இது பண்றதுன்னா பகவானுக்காக செயல்படணும். அதாவது நீங்க இருக்கக்கூடிய அந்த கடிவாளத்தை யார்கிட்ட கொடுக்கணும்? பரந்தாமன்கிட்ட கொடுக்கணும். இப்ப யாரு இந்த கடிவாளத்தை அர்ஜுனன் யார்கிட்ட கொடுத்தா? பகவான் வந்து அந்த ரதத்தை ஓட்டுறாரு. அந்த ரதத்தை வந்து கையில வந்து கொடுத்து வச்சிருக்காரு. பகவான் வந்து அர்ஜுனன்றது யாரு? இங்க வந்து ஆத்மா, நம்முடைய ஆத்மான்ற இது பகவான் கிட்ட வந்து நம்ம அந்த பரமாத்மா கிட்ட சரணாகதி அடையும் போது, பரமாத்மாவாக எல்லாம் செய்யும் போது தானே நமக்கு எல்லாமே நடக்குது. நெக்ஸ்ட் ஸ்லைட். Can you go to the next poll? Why is it said that people who eat for sense gratification eat only sun? அதாவது மக்கள் தங்களுடைய புலன்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக சாப்பிடுறவங்க ஏன் பாவத்தை மட்டும் சாப்பிடுறாங்க? பாவத்தையே உண்றாங்க தங்களுடைய புலன்களுக்காக, பகவானுக்காக இல்லைன்னா நம்முடைய புலனுக்கு, அதாவது நாக்குக்கு, மூக்குக்கு நல்ல வந்து வாசனை, நாக்குக்கு, அப்புறம் வந்து கண்ணுக்கு பாக்குறதுக்கு, இதெல்லாம் வந்து இது பண்ணு அவங்க பாவத்தை தான் உண்றாங்கன்னு சொல்றாரு பகவான், பகவானுக்கு படைக்காம. Okay, stop polling. Share the results. Okay. Because they don't first offer the food to the Lord before eating it. பகவானுக்கு படைக்கப்படாமல் சாப்பிடுறதுனால தான் வந்து அவங்களுக்கு பாவம் வருது. 87 விழுக்காடுகள் சரியா சொல்லியிருக்கீங்க. எல்லாரும் அனைவரும் நல்லபடியா புரிஞ்சிருக்கீங்க. ரொம்ப ஆனந்தம். இப்ப நம்ம அடுத்த இதுக்கு போலாம். முன்மாதிரியாக இருங்கள் சொல்லிட்டு பகவான் சொல்றாரு எல்லாருமே. ஏத் ஏத் ஆஷரதி ஸ்ரேஷ்டஷ் தத்தத் ஏவதரோ ஜன தயத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றதுன்ற. இந்த ஊர்ல பாப்பீங்க, நம்ம நிறைய பேரை பெரிய மனுஷன் நினைச்சிட்டு இருக்கோம். அவங்க என்ன செய்யறாங்களோ அதான் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம செலக்ட் பண்ற பெரிய மனுஷங்க கரெக்டா இருக்கணும். இது வந்து ஸ்பிரிச்சுவல் அஸ் வெல் அஸ் மெட்டீரியல் ரெண்டுத்துக்குமே. இங்க பாத்தீங்கன்னா இந்த வாத்து கூட்டம் நடந்து போகுது பாருங்க. பெரியவர் போறதை பார்த்துட்டு பின்னாடி இருக்கக்கூடிய சின்ன வாத்துகள் எல்லாம் போகுது. இதுதான் வந்து இது வந்து அர்ஜுனனுக்காக எதுக்கு சொல்றாருன்னா, அர்ஜுனா நீ ஒரு பெரிய மனுஷன், பெரிய மனுஷன், நான் ஒரு சிறந்த போர் வீரன். நீ இப்ப இந்த போர்க்களத்தை விட்டு வெளியில போயிட்டேன்னா என்ன ஆகுன்னு பார்த்தா எல்லாருமே போர்க்களத்தை விட்டு, அர்ஜுனனே போயிட்டாரு,
நமக்கு என்னன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க. அதனால என்னன்னா வந்து நீ முன்மாதிரியா இருக்கணும் அர்ஜுனா. நீ வந்து உன்னை மட்டும்தான் யோசிக்கிற தவிர சமுதாயத்தை யோசிக்க மாட்டேன்ற ஒரு பெரிய தலைவன் வந்து ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்றான்னா அந்த எக்ஸாம்பிள் தான் ஸ்டாண்டர்டா போயிடும். அதே தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. நீ ஸ்டாண்டர்ட் ஃபாலோ பண்ண. அப்புறம் என்ன பண்றாரு கிருஷ்ணர் அவரே சொல்றாரு, பாரு அர்ஜுனா, இந்த 3 உலகத்துல நான் செய்யணுன்ற வேலை எதுவுமே, ஏன்னா அவர் சிஸ்டத்தை செட் பண்ணி விட்டாரு. அவர் வந்து தேவர்கள் எல்லாமே செட் பண்ணி விட்டாரு. அவர் செய்யணுன்ற வேலை இல்ல எதுவுமே. ஆனா என்ன சொல்றாரு, நான் யுகந்தோறும் தோன்றேன்றாரு. யுகந்தோறும் தோன்றேன், துஷ்டர்களை அழிச்சு பக்தர்களை பாதுகாக்கிறேன். நான் என் வேலையை செய்யலன்னா என்ன ஆகும், இந்த 3 உலகங்களையும் துஷ்டர்கள் தான் இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும், தேவையற்ற ஜனப்பொருக்கம் வரும், மக்களுடைய மன நிம்மதியை கெடுத்தவன் ஆயிடும். நானே என்னுடைய வேலை, எனக்கு வேலை செய்யணும்னு தேவை கிடையாது. நான் வந்து ஆல்ரெடி செட் சிஸ்டத்தை நான் செட் பண்ணிட்டேன், ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஏன் வர்றேன், என்னோட வேலையை செய்யறேன்னு பார்த்தா மக்கள் வந்து என்னையே ஃபாலோ பண்ணுவாங்க. கண்ணனே வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருந்தாரு, நமக்கு என்னப்பா யாரும் வேலைக்கு போகாம இருந்துருவாங்க, மேல அவர் படுத்து தூங்கிட்டு. அதுக்காக தான் எக்ஸாம்பிள் செட் பண்றதுக்காக நான் மேலே இருந்து கீழே வரேன் வந்து. அதே போல அர்ஜுனா, நீ வந்து போர் புரியணும், நீ ஒரு சத்திரியன், நீ போர் புரிந்து நீ வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து சொல்ற. பெரிய மனுஷங்க வந்து என்னத்த வந்து எக்ஸாம்பிளா வந்து காட்டுறாங்களோ அதே தான் வந்து எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணும். அப்புறம் வந்து ஜனக மகாராஜா. ஜனமகாராஜா ஒரு கர்மயோகி, கர்ம ரிஷின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகள் மூலமா வந்து கர்மயோகத்தின் மூலமாக வந்து பகவானை அடைஞ்சார் சொல்லிட்டு சொல்லுவாங்க. பகவானுடைய மாமனார், ராமருடைய மாமனராக இருந்த கர்மத்தை மட்டுமே செய்து சீதா தேவி மகளாகவும் பெற்றார். இந்த கர்மத்தை யார் ஒழுங்கா கர்மயோகி, அவர் வந்து சிறந்த கர்மத்தை செய்து தனக்கு, அதாவது மக்களை வந்து பத்திரமா பாதுகாத்தார். அவர் வழியில, அதாவது வந்து அந்த ஜன மகாராஜா இருந்த அந்த நாடு வந்து ரொம்ப சுபிட்சமா இருந்தது. ஏன்னா அரசன் வந்து நல்வழியில இருந்ததுனால மக்களும் நல்வழியில இருந்தாங்க. இதே ஒரு உதாரணமா கண்ணன் சொல்றாரு. Go to the next slide. அதாவது இங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. press next. press next. press next. Okay, fine. Arjuna vasha adagena prayukto ayam pabam saradi purushah anichan abhivashneya பலாதிவ நியோஜித. அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணி குலத்தவரை, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுவது போல் ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான். அதாவது நம்ம எல்லாருக்குமே இருக்கும், இது பாவம்னு சொல்லிட்டு தெரியும், இருந்தாலும் பலவந்தமா அந்த வேலையை போய் நம்மள வந்து இழுத்துட்டு போயிடுது. அர்ஜுனன் கேட்கிறார், பாவம்னு தெரிஞ்சே, ஏன்னா சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு எது பாவம் எது புண்ணியம்னு. விருஷ்ணி குலத்தவரே, பகவான் வந்து விருஷ்ணி குலத்தை சேர்ந்தவர், அவரை பார்த்து கேட்கிறாரு அர்ஜுனன், விருப்பம் இல்லைனாலும் வந்து பலவந்தமாக வந்து நம்ம வந்து பாவ காரியங்களை செய்யறோம். எல்லாருக்கும் தெரியும் இது பாவம் புண்ணியம், ஆனா வந்து என்ன பண்றது, இந்த மனம் வந்து புலன்கள் இழுத்துட்டு போய் அந்த பாவத்தை செய்ய வைக்குது. என்ன காரணம்னு சொல்லிட்டு வந்து கேட்கிறாரு. பகவான் அருமையா வந்து பதில் சொல்றார். எல்லாருக்குமே வந்து எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கும், அதுக்கு பதில் சொல்றார். யஞ்ஞசிஷ்டாஷின சந்தோ முச்சந்தே சர்வகில் பிஷை புஞ்சதே த்வகம் பாப ஏ பஜந்த்யாத்மகாரணாத். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறு காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். அதாவது அர்ஜுனா, காமமே எல்லா துன்பத்திற்கும் காரணம் சொல்ற. காமன்றது இங்க வந்து என்னன்னா நம்ம வைக்கக்கூடிய லஸ்ட், ஆங்கிலத்துல லஸ்ட் என்று கூறுவார்கள். அது மேல பற்றுதல், பயம், கோபம். அதாவது வந்து பற்றுதல்னால பயம், பயத்தினால பற்றுதல், அது மேல காமம், காமத்தினாலதான் எல்லாமே இது பண்றாங்க. இந்த காமம் தான் என்ன பண்ணுது, பல்வேறு உயிர்வாழ் மறைக்கப்பட்டுள்ளது. நம்ம எல்லாருமே என்ன சொன்ன, பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. வேர் ஆல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப், we are not ordinary. அதாவது வந்து ஒரு ஸ்பார்க், அவருடைய ஸ்பார்க் நம்ம எல்லாருமே. அவர்கிட்ட இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் நம்ம கிட்டே இருக்கு. இப்ப ஏன் இறைவனை நம்மளால அடைய முடியலன்னா இதுதான் வந்து காரணம். காமமே நம்ம மெட்டீரியல் மேல இருக்கக்கூடிய பற்று. பாத்தீங்கன்னா அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். எவ்வாறு நெருப்பு புகையாலும், புகை இருந்ததுன்னா நெருப்பு செயல்பட முடியுங்களா, அப்படியே ஃபுல்லா மூடிடும். இந்த எக்ஸாம்பிள் வச்சிருக்காங்க பாருங்க, அப்படியே வந்து ஃபுல்லா நெருப்பு இதுவாயிடும். அப்புறம் வந்து கருப்பையாலும், கருக்குள்ளார வந்து கருப்பை உள்ளார கரு இருக்கிறதுனால வந்து அது வெளியில தெரியாது. அப்புறம் கண்ணாடி தூசியாலும், இப்படி வந்து மூடி இருக்கிறதுனால என்னன்னா அதனுடைய இயல்பு நிலை. கண்ணாடி தூசியா இருந்தா என்ன பண்ணணும், அதை வச்சு துடைக்கணும். துடைச்சா என்ன ஆகும், அப்பதான் நம்ம உள்ளார இருக்கிறது தெரியும். அதே போல நெருப்புல புகையை விரட்டி விட்டாதான் நெருப்பு இருக்கிறது தெரியும். கருப்பையை விட்டு குழந்தை வெளியில வந்தாதான் அந்த குழந்தை இருக்கிறது வந்து நமக்கு தெரியும். இதே போல நம்ம இந்த அதாவது மிக பயங்கரமான எதிரின்றாரு. அதாவது காமோன்றதுன்னா லஸ்ட், மெட்டீரியல் மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த ஏன் ஏற்பட்டதுன்னு பார்த்தா எல்லாருக்குமே கிருஷ்ணர் மேல பக்தி உண்டு. கிருஷ்ணர் விரும்பாத ஆள் யாருமே இருக்க முடியாது. கிருஷ்ண பக்தி உண்டு. என்னன்னு பார்த்தா அந்த கிருஷ்ண பக்தி, கிருஷ்ணர் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பு காமமா திரிஞ்சு போயிடுது. அதாவது வந்து பால் வந்து தயிரா மாறி போயிடுச்சுன்னா என்ன ஆயிடுது, அதாவது வந்து வீணா போயிடுது பாத்தீங்களா. அதுல வந்து ஏதாவது வந்து ஒரு எலுமிச்சம்பழம் ஏதோ போடும்போது என்ன ஆகுது, திரிஞ்சு போகுது. நம்மளுடைய அந்த அன்பு, பகவான் மேல உள்ள அன்பு என்ன பண்ணுது, காமமா திரிஞ்சு போயிடுறதுனால என்ன ஆயிடுது, அது நம்மள வந்து இந்த கர்ம பந்தத்துக்குள்ளார சிக்கிக்குது. அதான் சொல்றாரு அர்ஜுனா,
அழிக்க முடியாத இந்த எதிரியை எப்படி அழிக்கலான்றதும் சொல்றார். கிருஷ்ண பக்தியின் மூலம் எனக்காக செயல்படுவாயாக. அதாவது வந்து எனக்காக நீ செயல்பட்டனா நீ இந்த அழிக்க முடியாத இந்த காமத்தை வந்து நீ வந்து அழிச்சிடலான்னு வந்து சொல்றார். ஏன் வந்து நம்ம இந்த காமத்துல வந்து மாட்டிட்டு அவஸ்தை அனுபவம், இந்த காமம் இருந்ததுன்னா என்ன, இந்த காமத்தினால என்ன ஆகுது, இந்த காமம் தான் நம்மளை வந்து பாவகாரியம் செய்ய தூண்டுது. இந்த பாவம் தான் வந்து காமம் லஸ்ட், அந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட், அளவுக்கு அதிகமான மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் என்ன பண்ணுது, செய்யக்கூடாத செயல்களை செய்து அந்த பொருள்களை அடைவதற்கு நம்மளை வந்து தூண்டுது. இன்றைய சமுதாயம் வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கு. நமக்கு வந்து அது தேவையில்லைன்னா கூட வந்து என்ன பண்றோம், பிறரோட இதை பார்த்து என்ன பண்றோம், நம்மளும் வந்து அதை போய் வாங்குறது தூண்டுறோம். அப்ப என்ன பண்றோம், தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பாவ காரியங்களை செய்து என்ன பண்ணிடுறோம், கர்ம பந்தத்துக்குள்ளார வந்து சிக்கிக்கிறோம். இதுல இருந்து வெளியில எப்படி வர்றதும் அவர் சொல்றார். அர்ஜுனா, எனக்காக நீ செயல்படுவாயாக. இந்த உலகம் முழுக்க இந்த ஆத்மா வந்து எப்படி பந்தப்பட்டிருக்குன்னா 3 குணங்களால பந்தப்பட்டிருக்கு. தமோகுணம், ரஜோகுணம், சத்துவகுணம். இந்த 3 குணங்களால பந்தப்பட்டு இருக்கு. அர்ஜுனா, நீ இந்த குணங்களை தாண்டி நீ வெளியில வரணும். எப்படி வெளியில வரணும்னா, இந்த அழிக்க முடியாத எதிரி காமத்தை எப்படி அழிக்க முடியும்னா, நீ சாப்பிடுறியா, நல்ல டேஸ்டான ஃபுட்டு. அவர் வந்து பகவான் எதுவுமே வேண்டாம்னு சொல்லல. இதுதான் வந்து பகவான் இது செய்யக்கூடாது, கிடையவே கிடையாது. நல்ல உணவு, அருமை, அதாவது வந்து தேகத்துக்கு ஆரோக்கியமான வெஜிடேரியன் ஃபுட். இதுதான் வந்து, ஏன்னா இன்னைக்கு சயின்டிபிக்கா உருவாயிருக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு. வெஜிடேரியன் ஃபுட் ஆரோக்கியம் தரக்கூடிய, அது சொல்றாரு பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல என்னென்ன ஃபுட்ன்றது பகவான் கொடுக்காது எதுவுமே. இதெல்லாம் சாப்பிட்டா சந்தோஷமா இருக்கலாம், வெஜிடேரியன் ஃபுட் வந்து சாப்பிடு, நல்ல ஆனந்தமா செஞ்சு சாப்பிடு. பிரசாதம், அதாவது வந்து இஸ்கான்ல ஒரு பெரிய இது என்னன்னா பிரசாதம் தான். நல்லா படைப்பாங்க, நல்லா செஞ்சு அதை ஆரோக்கியமான உணவுகளை செஞ்சு பகவானுக்கு வைக்கணும். வச்சுட்டு பகவானுக்கு வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டா அது உனக்கு தோஷம் வராது. அப்புறம் என்ன பண்ணணும், அசோசியேஷன் என்ன, பக்தர்களோட இருக்கணும். லௌகீகவாதிகளோட இருந்தா என்ன ஆகும்னா வந்து நம்ம யாரு கூட இருக்கோமோ அவங்களுடைய எண்ணங்கள் தான் நமக்கு வந்து வரும். அதனால அசோசியேஷன் இருக்கணும். புக்ஸ் படிக்கணும். புக்ஸ் என்ன புக்ஸ் படிப்பீங்க, பகவத்கீதை படிக்கலாம். இன்னைக்கு வந்து சந்தையில வந்து நிறைய புக்ஸ் இருக்கு, மக்கள் மனதை கெடுக்கக்கூடிய புக்ஸ், பகவத்கீதை, பாகவதம் இதை போன்ற புக்குங்களை. அப்புறம் சாண்டிங் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. அதாவது இந்த மந்திரம் வந்து ரொம்ப எளிமையா இருக்கிற போல இருக்கும், ஆனா அதுக்கு உண்டான பலன் வந்து மிக மிக வலிமையான பலன். செய்து பாருங்க, அதனுடைய பலனை அனுபவிங்க. இஸ்கான் வந்து பிரபுபாதருக்கு வந்து என்னுடைய கோடான கோடி நன்றிகள். அவருடைய பொற்பாதங்களை வணங்கி நான் இது பண்றேன். இன்றைய நம்முடைய தமிழ் சமுதாயம் மட்டுமல்ல, இன்றைய பாரத தேசமுமே கலியினுடைய தாக்கத்துல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு. கலியினுடைய தாக்கம் 4 விதமான இதுல வந்து ரொம்ப சிக்கி, அதாவது வந்து இன்டாக்சிகேஷன், அப்புறம் வந்து மீட் ஈட்டிங், இல்லிசிட் செக்ஸ், கேம்பிளிங். இது 4த்துலயும் வந்து இது பாரத தேசத்துல வந்து இது கிடையவே கிடையாது. ராபர்ட் கிளைவ்ன்றவர் வந்து ஆங்கிலேயர் வந்து அந்த காலத்துல வந்த போது இந்த 4மே நம்ம நாட்டுல கிடையவே கிடையாது. அதாவது வந்து ஒரு சாதாரண இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாரத தேசத்துல நம்ம அவ்வளவு இது பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நீங்க செய்யுங்க, நீங்க ஆனந்தத்தை அனுபவிங்க. அதாவது வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒண்ணு சொல்லணும்னா முதல்ல நம்ம அதை அனுபவிக்கணும். நல்லா இருக்கு, நான் அனுபவிச்சு இதை நீங்களும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா வந்து அடுத்தவங்களை அதை செய்து பலன் பெறுவாங்க. நான் அனுபவிச்சேன், பகவத்கீதையை படிச்ச, ஆனந்தமா இருக்க, நீங்களும் படிங்க, ஆனந்தப்படுங்க, அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஸ்லைட். இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம். முதல், துரத்தல் அல்லது செயல். பகவான் கேட்கிறார் அர்ஜுனன், அதாவது வந்து நான் செயலை துறக்கணுமா இல்ல செயல் செய்யணுமான்றாரு. அதாவது வந்து அவரு எனக்கு வந்து ஒரு பதில் சொல்லுங்க. அவர் என்ன சொல்றாரு, கர்மயோகம் சொல்றாரு. பலனை திறந்து இருக்கிறது பெஸ்ட், சரிங்களா? பலனை திறந்து இருக்கிறது வந்து பெஸ்ட். ஆனா அந்த பலன் அது கர்மயோகம். அந்த பலனை யாருக்காக வந்து செய்றீங்கன்னா பகவானுக்காக செஞ்சா பக்தி யோகா ஆயிடும் சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்தது நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா. அதாவது நிஷ்காம கர்ம யோகான்றது என்ன, பகவானுக்காக செய்யக்கூடிய அந்த கர்ம யோகா ஞான யோகத்தை விட சிறந்தது என்று, அதான் நேதம் குரு கர்மன்ற அந்த ஸ்லோகத்துல வரக்கூடியது. 3வது கர்மகாண்டம், கர்ம யோகா. அதாவது வந்து உங்களுடைய கர்மாவை முறையா செஞ்சுட்டு இருந்தாலே அதுவே வந்து கர்ம யோகமா வந்து மாறியும். இந்த கர்ம யோகத்தை வந்து நிஷ்காம கர்ம யோகமா மாத்துகின்றாரு. பிரவர்த்திதம் சக்கரம்ன்ற அந்த ஸ்லோகம் மூலமா அதை எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள். எல்லாருமே நீங்க எடுத்துக்காட்டா இருக்கணும். இப்ப நீங்க வந்து ஒரு 150 பேர் அட்டன் பண்றீங்கன்னா நீங்க எல்லாருமே வந்து பகவத்கீதை படிக்கணும், சாண்டிங் பண்ணீங்கன்னா உங்களை பார்த்து வந்து தமிழ் சமுதாயம் மற்றும் நம்முடைய பாரத தேசம் திருந்தும். ஸ்ரீல பிரபுபாதருடைய ஆசை நிறைவேறும், சைத்தன்ய மகாபிரபுடைய ஆசை வந்து நிறைவேறும். மக்கள் எல்லாரும் துன்ப துயரத்தை விட்டு வெளியில வரணும். மிகப்பெரிய எதிரி எல்லாருக்கும் ஒரே எதிர்தான்றாரு. ஏன் அவசியம் அனுபவிக்கிறோம்னா காமம், லஸ்ட், மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட், சென்ஸ் கிராட்டிபிகேஷன். இதை விட்டு எப்படி வைரி நாம்ன்றாரு. அதாவது வந்து வைரினா என்ன, மிகப்பெரிய எதிரின்றாரு. கிருஷ்ண பக்தி எல்லா கிருஷ்ணரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. கிருஷ்ண பக்தியை பண்ணுங்க. கிருஷ்ண பக்தி எப்படி, அதான் சொன்ன ரொம்ப சிம்பிள், ஒண்ணுமே அவர் எதிர்பார்க்கல. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பக்தி பிரச்சின்றார். அதாவது வந்து பக்தியோட எனக்கு பண்ணுன்றாரு.
நீங்க பக்தியோட வந்து இதை செஞ்சீங்கன்னா பகவான் வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள், ஞானம், இகலோகத்துல மற்றும் மறுலோகத்துல, இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் சரி, இறையோடு சேர்த்து இறையும் தேடுன்னு சொல்லுவாங்க. அதனால ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கும் சொல்லி நான் இந்த 3வது அத்தியாயத்தை முடிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயத்த நான் இங்க பதிவு பண்ண விரும்புறேன். இங்க கொடுத்திருக்க www.iskonmangaluru.com இதுல வந்து இவங்க வந்து இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சில ஸ்லைட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஆங்கிலத்துல பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். இன்னும் தமிழ் ஸ்லைட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நாளை இல்லைன்னா மறுநாள் வந்து இது பண்ணி நீங்க அங்க இருந்து பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். அப்புறம் பின்ன கீழே கொடுத்திருக்க உங்களுக்கு iskonmangaluru.com அதுல வந்து கீதா இன் 80 டேஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அது உள்ளார கிஸ் இருக்கு. கிஸ்னா வந்து கேள்வி பதில்கள் இருக்கு. அந்த கேள்வி பதில்ல வந்து நீங்க வந்து அட்டன் பண்ணீங்கன்னா 60 விழுக்காடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்டிபிகேட். அது கேள்வி பதில் நீங்க ஓபன் எண்டட் கொஸ்டின் தான். நீங்க வந்து ஓபன் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த ஞானம் இருக்கும். நீங்களே ஓபன் பண்ணிட்டு இது பண்ணீங்கன்னா அனைவருமே 100% எடுப்பீங்கன்ற நம்பிக்கையோட தான் நான் வந்து இந்த கிளாஸ் நடத்திட்டு இருக்கேன். அப்புறம் வந்து ஃபேஸ்புக்லயும் வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. உங்களுடைய ஷேரிங்ஸ், கமெண்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணலாம்னா அண்டர்ஸ்டாண்டிங் கீதா எழுதி வச்சுக்கோங்க. அண்டர்ஸ்டாண்டிங் கீதான்றத வந்து ஃபேஸ்புக் ஐடி இதுல நான் குறிப்பிடல, நாளைக்கே குறிப்பிடுறேன். Shall we go for the poll now? What are the yagnas? யாக யக்ஞங்கள் எதற்காக வந்து நடத்தப்படுது? யாக யக்ஞங்கள் வந்து எதுக்காக வந்து நடத்தப்படுது? To lead one to the point of moral course. அதாவது வந்து எப்படி வாழணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக. To trans them to attain Krishna consciousக்காக நடத்துறது. Both A and B, none of this. யாக யக்ஞங்களை எதுக்காக பண்றது? எப்படி நம்மளுடைய கோர்ஸ், மாரல் கோர்ஸ், ஒழுக்க விதிகள் இது பண்றதா, இல்ல பகவானுக்காக கிருஷ்ணா கான்சியஸ் அட்டன் பண்றதுக்காக நடத்துறதா, இல்ல ரெண்டுமேவா, இல்ல எதுவுமே இல்லையா? அனைவருமே எடுத்துக்கலாம். அனைவருமே இந்த போல் எடுத்துக்கலாம். கேள்வி பதில் வர இப்ப போல முடிச்சிடலாம். 3 பார்ட்டிசிபென்ட்ஸ் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, கொஞ்சம் பொறுத்து கொள்ளணும். show the results. both A and B கொடுத்திருக்காங்க. ஆனா முக்கியமான இதுன்னு பார்த்தா வந்து கிருஷ்ணா கான்செப்ட் ரெண்டுமே சரியான விடை தான். அதாவது மாரல் கோர்ஸ், ஒழுக்க விதிகள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் யாக யக்ஞங்கள் பண்ணும்போது. ஆனா முக்கியமான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அட்டைன் கிருஷ்ணா ரெண்டுமே வந்து சொன்னாலும் தவறு கிடையாது. ஏன்னா வந்து கிருஷ்ணா கான்செப்ட் மட்டும் மாற ஒழுக்க விதிகளை தெரிஞ்சுக்கலாம். Go to the next poll. What are next poll Prabhu? Hare Krishna Prabhu, next poll. ஷேர் பண்ணிருக்காரா? ஹரே கிருஷ்ணா பிரபு, அனிருத் பிரபு. The poll is on, Prabhu. It's going on. It's going on. Okay. I cannot see it in the screen. Can you make it screen? I think I have minimized it. I'll show the results in a bit. Okay. How a great man should be so that the common man would follow in his footsteps. ஒரு பெரிய மனிதர்னா எப்படி இருக்கணும்னா மத்த மனிதர்கள், நான் சாதாரணமான மனிதர்கள் அவங்க எப்படி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. Okay. He must be both A and B கொடுத்திருக்கீங்க. He must follow the principles of scriptures. Correct. Both A and B. 69 விழுக்காடுகள் சொல்லிருக்கீங்க. சரியான பதில் சொல்லி. He must be concerned with moral and spiritual course. Shall we go to the next? Why Krishna follows the religious duty even when there is no need for him to perform? கண்ணனுக்கு இந்த உலகத்துல செய்யணுன்ற வேலை ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா எல்லாரும் சிஸ்டம் செட் பண்ணிட்டாரு, எல்லாமே செட் ஆகி போயிருக்கு. அதை செய்யறது தேவ தேவிகள் இருக்காங்க. அவர் ஏன் வந்து ரிலிஜியஸ் டியூட்டிஸ்ல அவர் ஃபாலோ பண்ணி காட்டுறாரு? கண்ணனை பத்தி நிறைய பேசலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம கண்ணனுடைய வாழ்க்கையே வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். நம்ம கண்ணனை பத்தி பேசலாம். இப்போதைக்கு வந்து
this. The stop rule. Okay. All of this சரியான பதில், because common man would follow in இல்ல common man follow பண்ணுவாங்க. Krishna is the greatest authority. He descended to establish the principles of religion. Because common man would also follow in his கண்ணனே வந்து அந்த வேலையை செஞ்சாருன்னா வந்து எல்லாருமே வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதோட வந்து கண்ணன் வந்து கிரேட்டஸ்ட் அத்தாரிட்டின்னு சொல்றாங்க. கரெக்ட். Go to the next poll. Which of the following is the sitting place for lust? அதாவது வந்து காமம் உட்காரக்கூடிய இடம் எது? மனமா, புலனா, அறிவா, இல்லை அனைத்துமா? பிரபு என் போலிங். காமம் வந்து மைண்ட்லயும் உட்காரும், சென்ஸ்லயும் உட்காரும், இன்டெலிஜென்ஸ்லயும் உட்காரும். ஆல் ஆஃப் தி அபோவ். இது மூணுமே வந்து மனம், புலன், இன்டெலிஜென்ஸ் எல்லாத்தையும் உட்காந்து கெடுக்கக்கூடிய ஒரே இது என்னன்னா காமம். எனவே எல்லாருமே கிருஷ்ண பக்தி செய்து காமத்தை இது பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த பொறுமையா கேட்டுட்டு இருந்த அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும், பிரபுஜிஸ் மற்றும் மாதாஜி அனைவர்களுக்கும் என்னுடைய இந்த கிருஷ்ணன் தாசனின் பணிவான வணக்கங்கள். ஏதாவது குற்றமோ குறையோ நான் வந்து இந்த இதெல்லாம் இது பண்ணிருந்தேன், நான் மன்னிச்சுக்கணும். என்னை வந்து மேலும் மேலும் வந்து இது பண்றதுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து கேள்வி பதிலுக்கு போலாம். அனிருத் பிரபு, can you just unmute? If you want to ask கேள்வி கேட்கணும்னா hand raise பண்ணுங்க. He will unmute. ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி 2 நாளா வந்து நான் கொஸ்டின் கேட்கணும்னு கை தூக்கினேன். மாதாஜி கொஞ்சம் வாய்ஸ் சரியா புரிய மாட்டேங்குது, கொஞ்சம் தெளிவா பேசுங்களேன். 2 நாளா நான் வந்து கேள்வி கேட்கணும்ட்டு கை தூக்கினேன். சரி சொல்லுங்க. ஆனா வந்து அன்னைக்கு பண்ணவே இல்லை, இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு கேள்விகளுக்கு கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா வந்து 84 லட்சம் நமக்கு பிறப்பு இறப்பு இருக்குன்னு சொல்றீங்க, நல்லா புரிஞ்சேன். என்னோட தாத்தாலாம் வந்து சொல்றாங்க, எனக்கு ஜென்மத்துக்கு மேல மருதன்மம் வேண்டாம் கடவுள் என்றுதான் கிருஷ்ணா கிருஷ்ணா இருப்பாங்க. அதனால வந்து நான் வந்து நானும் நினைச்சேன், ஒருவேளை நான் பண்ற பாவம் புண்ணியத்தோட இது பண்ணிதான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த அடுத்த ஜென்மத்துல நமக்கு பிறப்பு இருக்கும். அதனால இந்த ஜென்மத்துல பாவம் பண்ணாம புண்ணியம் பண்ணா அடுத்த ஜென்மாவே இருக்காது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினைச்சேன். அது வந்து என்ன குருஜி, அந்த மாதிரி நடக்குமா? அதாவது வந்து நாம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் தான் நம்மள வந்து இந்த எத்தனை 84 லட்சம் பிறவிலே வந்து நம்மள வந்து பிறப்பெடுக்க வைக்குது. இந்த பாவ புண்ணிய கணக்குல இருந்து நம்ம வந்து விடுபடணும்னா பகவானை வந்து சரணாகதி அடையணும். சரணாகதி ஒன்னே வந்து இது. ஹரிநாம சரணாகதி வந்து அவ்வளவு எளிது கிடையாது. ஹரிநாம சங்கீர்த்தனம் சரணாகதியும் பகவானை நான் ஈஸியா சொல்லிட்டேன், சரணாகதி எளிதா பண்ண முடியாது. பகவானுகிட்ட ஃபர்ஸ்ட் சரணாகதி அடையணும்னா பக்தர்கள்கிட்ட சரணாகதி அடையணும். பக்தன் அதாவது பக்தர்களுடைய சரணாகதி அடைஞ்சிங்கன்னா இந்த பாவ புண்ணிய கணக்குல இருந்து இது பண்ணலாம். உங்களோட வாய்ஸ் எனக்கு வந்து சரியா கேட்க மாட்டேங்குது. உங்களுடைய கேள்வி இதுவா இருக்கு, கேள்வி பதில் நான் புரிஞ்சுக்க முடியல. இதுதான் நான் உங்க கேள்வியில இருந்து புரிஞ்சுக்கிட்டேன். சரியா சொன்னாங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கேளுங்க. ஜி உங்களோட கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கடவுளை கும்பிட நேரம் காலம் இருக்கா? நம்ம உட்கார்ந்து கும்பிட முடியல அப்படின்னா
நம்ம நின்னுட்டு சாமி நம்ம வேலை செஞ்சுட்டே சாமி கும்பிடுறோம். ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா கடவுளை வந்து உட்கார்ந்து கும்பிட்டாதான் வந்து அவர் இது பண்ணுவாரு, நம்ம நேரம் காலம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? கிடையாது. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு க்ஷணம் கூட அவர் நம்மளை விட்டு விலகிறது இல்ல. அதாவது வந்து எப்ப விலகினாலும் மாயை நம்மள இது பண்றது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அதனால வந்து எப்ப வேணாலும் கும்பிடலாம். என்ன ஒண்ணு முக்கியமா சுத்தமா இருக்கணும். அதாவது வந்து எல்லா நேரத்துல பகவானை நினைக்கிறதுக்கு இது கிடையாது. மந்திர ஜபம் பண்ணும்போது வந்து சுத்தமா இருக்கணும். பகவானுக்கு ஆரத்தி பண்ணும்போது சுத்தமா இருக்கணும் தவிர மத்தபடி தூங்கும் போது எப்பயுமே வந்து நம்ம பகவானை நினைச்சிட்டு இருக்கோம். ஹலோ ஓகே ஜி. ஹலோ தேங்க் யூ ஜி. ஹலோ ஹலோ சொல்லுங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. விதுரன், திருதராஷ்டிரன், அப்புறம் வந்து பாண்டு 3 பேரும் ஒருத்தர் தான் அவருடைய இதுல இருந்து உற்பத்தி பண்ணினா. அப்ப இவா 2 பேருக்கும் சப்போர்ட் பண்ணிருந்தவர், ஏன் விதுரனை மட்டும் கைவிட்டார்? விதுரனை எங்க கைவிட்டார்? விதுரன் தான் ஒருத்தருமே யாருமே ஏத்துக்கலையே. அதாவது நல்லா கரெக்ட் நீங்க சொல்றது கரெக்ட். அம்மா 2 பேரும் ஏத்துண்ட, வியாசர் தான் 3 பேருமே படைச்சது. கரெக்ட் நீங்க அப்ப விதுரனை மட்டும் ரிஜெக்ட் பண்ணா. கரெக்ட். விதுரனுடைய முற்பிறப்பு அவன் தர்மதேவனுடைய புத்திரன். கரெக்ட் நீங்க சொல்றது கரெக்ட். அனைத்துமே கரெக்ட். அதாவது வந்து விதுரன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து பிதிர்லோகத்துல வந்து தர்மராஜா. விதுரன் வந்து தர்மராஜா அங்க ஒரு சாபம் பெற்று கீழே வந்து சூத்திரனா போய் பிறப்போம்னு சொல்லிட்டு சாபம் வாங்கினார். சூத்திரனா போய் இது பண்ணுவாரு. அதனால வந்து என்ன பண்ணுவாரு, தாசியினுடைய மகனா பிறந்து, அதாவது வந்து இந்த உலகத்துல மாதாஜி இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு பகவான் எல்லாருக்கும் பார்ஷியாலிட்டி காட்டுறதே கிடையாது. அவங்கவுங்க செய்த கர்ம வினைகளுக்கு தகுந்தாப்புல பிறப்ப கொடுத்துறாரு. ஆனா விதுரனை மட்டும்தான் பாதுகாத்தார். மீதி 2 பேரையும் பாதுகாக்கல. நீங்க பாத்தீங்கன்னா பாண்டுவும் போயிடுவாரு, திருதராஷ்டிரனே வந்து இதுவாயிடுவாரு. விதுரன் தான் சிறந்த பக்தனா இருப்பார். சிறந்த பக்தனா வந்து பகவான் கிட்ட இருந்து விதுர நீதி அவர் சூத்திரன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா விதுர நீதியை கொடுத்ததே வந்து அவரு தான். அதனால வந்து அவர் வந்து இது பண்ண முடியாது. அவர் ஒரு சாபம் வாங்கினதுனால அவருடைய நிலை அந்த நிலைக்கு ஏற்பட்டது. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. குருஜி எனக்கு ஒரு சந்தேகம் குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சவுண்டா கேளுங்க. குருஜி எனக்கு ஒரு சந்தேகம். குருஜின்னா சொல்ல வேணாம், தாசன் சொன்னா போதும். கிருஷ்ணன் தாசன் சொல்லுங்க. ஜி நீங்க பரமாத்மான்னு சொல்லிட்டு கிருஷ்ண பகவான் மட்டும்தான் சொல்றீங்க. அப்படின்னா ஈசனவங்களுக்கு எல்லாம் வந்து அந்த முக்தி அந்த கர்ம வினை எல்லாம் தீராதா குருஜி? அதாவது பரந்தாமன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் ஆஃப் ஹைரார்கின்னு பத்தி நீங்க கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல. ஒரு பிரைம் மினிஸ்டர்ஸ் கீழே இது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு விதிக்க கொண்டு போய் விடுவார். ஈசனை அதாவது ஈசனை கும்பிட்டா போக முடியாதான்ற உங்க கேள்விக்கு இதுவாது கிடைக்கும். அதாவது வந்து இதுக்கு வந்து என்னன்னா மார்க்கண்டேய புராணம் படிக்கணும். மார்க்கண்டேய புராணத்துல வந்து என்ன பண்ணுவாரு, மார்க்கண்டேயன் வந்து 16 வயதுல வந்து இறப்புன்றது அவருடைய விதி இருக்கும். அப்போ வந்து யமதர்மராஜா வந்து அவரை பிடிக்க வருவாரு. மார்க்கண்டேயன் வந்து இதை போட்டுருவாரு, பாச கைத்தை போட்டு இது பண்ணுவாரு. அப்ப போய் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சுக்குவார். கட்டி பிடிச்சோன்னா என்ன பண்ணுவாரு, சிவபெருமான் வந்து யமதர்மராஜனே எட்டி வச்சுட்டு அவருக்கு வந்து இது பண்ணுவார். அப்போ வந்து அவரை வந்து பாதுகாத்துருவார். அப்ப வந்து மார்க்கண்டேயன் கேட்பார், எனக்கு வந்து நீங்க முக்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்பார். எப்பா என்னுடைய இலாக்கா இதுதான், உன்னை பாதுகாக்கிறேன், உனக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நான் செய்யறேன், முக்தி வேணும்னா நீ வந்து பகவானை வந்து விஷ்ணு நோக்கி போய்க்கோன்னு சொல்லி இது வந்து மார்க்கண்டேய புராணத்துல இருக்கு. பகவான் ஆளிலை கண்ணனா வந்து அவருக்கு வந்து யாருக்கு ஆளிலை கண்ணனா வந்து மார்க்கண்டேயருக்கு வந்து இது பண்ணுவாரு. இப்ப சிவபெருமானை வந்து கும்பிட்டா வந்து நமக்கு கிடைக்கல. சிவபெருமானை கும்பிட்டால் அவர் உங்களை அழைச்சிட்டு போய் பகவான் விஷ்ணு கிட்ட வந்து இது பண்ணுவார். ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, சிறந்த வைணவர். அதனால வந்து சிவபெருமான வந்து விஷ்ணு புராணத்துல சொல்லியிருக்கு, சிவபெருமான எந்த காலத்திலயும் தாழ்ச்சியா சொல்லக்கூடாது, அவரை கும்பிட்டா வர முடியாதுன்னு கிடையாது. அவங்கவுங்க நிலைக்கு தகுந்த போல கும்பிடலாம். அவர் பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது சிவபெருமானுடைய ஒரு பொறுப்பு. முக்தியை அளிக்கக்கூடியவர் வந்து விஷ்ணு, அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது சிவபெருமானுடைய பொறுப்பு. நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இத்தனை அத்தியாயங்களை பார்க்கும்போது முக்கியமா என்னன்னா நம்ம கிருஷ்ணர் என்ன சொல்லிருக்காங்கன்னா நம்ம கர்ம வினை வந்து நம்ம வாழ்க்கை என்னமோ அப்படி போகணும். அதாவது வந்து எல்லாத்தையும் எனக்கு வந்து அது என்ன புரியுதுன்னா நம்ம கர்ம வினையை வந்து நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி நிறைய இடம் இப்ப வரப்போ வந்து நம்ம கர்ம வினைகள் நம்ம கடமையை செய்யப்போ வந்து கண்டிப்பா கர்ம வினையும் வரணும், அது எல்லாத்தையும் நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி. இந்த கர்ம வினை அப்படின்றது வந்து வாழ்க்கையில இருக்க இதுல எப்படி இருந்தாலும் நம்மளால எஸ்கேப் ஆக முடியாது. சோ அது
எனக்கு அது சரியா புரியல அந்த டாபிக். அது எப்படி கர்ம வினை வந்து நம்ம எதிர்கொள்ளணும், அது எப்படின்னா மிக்ஸ்டா, அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் தானே, எப்படின்னா நம்ம அது கொண்டுதான் போயே ஆகணும். சோ அந்த விஷயம் எனக்கு புரியல. சரியா? கரெக்ட், புரியுது, உங்களோட கேள்வி புரியுது. பகவான் சொல்ற செயல்களிலிருந்து விலகி கொள்வதனால் ஒரு விடுதலை பெற முடியாது. நம்ம என்ன பண்ணோம், பயந்து போய் ஒரு வாரமா உட்கார்ந்தாலும் wherever you go the law of karma will follow you. You cannot deny the law of karma. கர்மா வந்து நீங்க எங்கேயும் ஓடி ஒளிய முடியாது, செய்த கர்ம வினையை அனுபவிச்சே ஆகணும். அப்புறம் எதுக்கு சாமி நாங்க சாமி கும்பிடணும்னு கேட்பீங்க. அதாவது வந்து அதுக்கு நான் ஒரு உதாரணம், ஒரு கதை ஒண்ணு சொல்லிக்கிறேன். அதாவது வந்து அர்ஜுனன் வந்து இந்திரபிரஸ்தத்தை அமைக்கிறாரு. இந்திரபிரஸ்தம் அமைக்கும் போது அந்த ஒரு வனத்தை அழிக்கிறாரு. அப்ப அழிக்கும் போது அதுல இருந்து அந்த நாகங்கள்லாம் வந்து இறக்குது. எல்லா நாகங்களும் ஒன்னா சேர்ந்து என்ன பண்றது, நாகாஸ்திரமா கர்ணனை போய் அடையுது. சோ அப்ப வந்து நாகங்களை அழிச்சதுனால என்ன ஆகுது, அப்ப வந்து அவன் வந்து அந்த நாகங்கள் வந்து அவனை அழிக்கிறதுக்கு துடிக்குது. கர்ணன் கிட்ட போய் நிக்குது. கர்ணன் வந்து இந்த நாகாஸ்திரத்தை வந்து விடுறார். அப்ப வந்து ஆக்சுவலா பார்த்தா என்னன்னா, அர்ஜுனனுடைய உயிர் பறிக்கப்படணும். செயலுக்கு விளைவு, அவனுடைய கர்ம வினை என்னன்னா அவனோட உயிர். இதுதான் வந்து கர்ம வினை. கூட யாரு இருக்காரு, பகவான் இருக்காரு. விட்டுட்டான். கர்ணன் வந்து வில்லுல இருந்து 50 நாணயம் ஏற்று அப்ப வந்து அர்ஜுனன் பயப்படுறான். ஏன்னா அவனுக்கு கவுண்டர் ஆக்ட் பண்றதுக்கு ஆயுதம் இல்ல. இது சரி முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு பகவான சரணாகதி அடைறான். ஒரு தேரை அழுத்துறோன்னா என்ன பண்றது, தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகுது. அப்ப என்ன பண்றது, மணிமகுடம் போயிடுது. ஒரு அரசனுக்கு மணிமகுடம் கீழே விழுறதும் சரி, அவன் இறக்குறதும் சரி. அப்ப பகவான் என்ன பண்றாரு, அவனை இறக்கவும் வைக்கிறாரு. எப்படி மணிமகுடத்தை கீழே உழ வச்சு அரசன் இறக்குற போல ஆக்குறாரு. ஆனா அவன் பக்தனை பாதுகாக்கிறார். இதே போல நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தையும் வந்து நம்மள அனுபவிக்க வைப்பாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா லைட் ஆக்கி விட்டுருவார். அதாவது வந்து இப்ப வந்து ஒரு 100 ரூபாய் இருக்குன்னா, 100 ரூபாய காயின்ஸா நீங்க வச்சிருந்தா ஈஸியா இருக்குமா, தாளா வச்சிருந்தா ஈஸியா இருக்குமா? தாளா வச்சிருக்கும் போது ஈஸி. ஆனா அதே 100 ரூபாய் தான் வச்சிருப்பீங்க. அந்த 100 ரூபாய் தாளா ஆக்கி கொடுத்துருவார் பகவான். அந்த வெயிட்டை வந்து, ஆனா வந்து கர்மத்தை வந்து அனுபவிக்க வைப்பாரு. ஆனா வந்து இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நீங்க சொல்ல என்ன ஆகுன்னா, நீங்க அந்த அனுபவிக்கிற அந்த கர்மம் வந்து உங்களுக்கு தெரியாமலே உங்களை விட்டு போக ஆரம்பிச்சிடும். பகவான் ஏன்னா இந்த மந்திரத்துக்கு உண்டான பலன், இந்த மந்திரத்தை ஜெபிச்சு பாருங்க. நான் இது அனுபவத்துல சொல்றேன். ஒரு நாளைக்கு 16 முறை செஞ்சீங்கன்னா அந்நிய கர்மா உங்க கிட்டக்க வந்து அப்படியே லைட்டா வந்து ஆட்டத்தை போட்டுட்டு அது பாட்டு போயிடும். நீங்க சொன்னதை கேட்டுட்டு அது போயிடும். அதை செய்யாம விட்டீங்கன்னா அது அதோட கர்ம வினையை காட்டிடும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நமஸ்தே. நீங்க வந்து இப்போ வந்து எனக்கு வந்து இப்போ இந்த இன்னைக்கு கிளாஸ்ல ஸ்லைடு போட்டாங்க இல்லையா, அதுல வந்துட்டு இப்போ முதல்ல வந்து பகவானுக்கு படைக்காம நம்ம சாப்பிட்டா அது பாவத்தை சாப்பிட்டா மாதிரி அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் போட்டாங்கல்ல, அந்த ஸ்லோகமும் அதுக்கப்புறம் எப்படி வந்து கண்ணாடிய வந்து இது மறைக்கிறதோ, நெருப்பை வந்து புகை மறைக்குதோ, அதுக்கப்புறம் வந்து கருப்பையில இருக்க கருவை வந்து கருப்பை மறைக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகத்துக்கு அர்த்தம் போட்டிருந்தீங்கல்ல, அந்த ஸ்லோகமும் ரெண்டும் ஒரே ஸ்லோகமா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒருவேளை நம்பர்ல அந்த ஒரே ஸ்லோகமே போட்டு அர்த்தம் மட்டும் வேறையா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால நான் ஒருவேளை தப்பு செஞ்சிருந்தேன்னா தயவு பண்ணி என்ன மன்னிச்சு என்ன சரி பண்ணுங்க. நான் எல்லாம் ஒருவேளை சரியா கவனிக்கலனாலும் என்ன நீங்க ஐ எம் வெரி சாரி டு தட். நீங்க கொஞ்சம் என்ன கரெக்ட் பண்ணும்போது ஒருவேளை தவறு எழுச்சிக்கோ, நாங்க தவறு எழுதா எங்களை வந்து மன்னிச்சுக்கோங்க. அது காப்பி, அதாவது தமிழுக்கு மாத்துவோம், இங்கிலீஷ்ல வந்து தமிழுக்கு மாத்தும் போது பேஸ் பண்ணும்போது இதுவா இருக்கும். ஒன்னும் தவறு ஒண்ணும் இல்லை. எங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப நாங்க திருத்தி, ஏன்னா இதை வந்து நாங்க அப்லோட் பண்ணி ஆகணும். அப்லோட் பண்ணும்போது அந்த தவறுகளை திருத்தி போட்டுக்கோ. ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் கொஸ்டின். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் கொஸ்டின். ஹலோ. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. நாங்க we are all Sai devotees. ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களோட இது கேட்குறோம். ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. நிஜமாவே சொல்றேன், ரொம்ப அதாவது யதார்த்தமான உண்மைகளை அப்படியே நல்ல இதுவா சொல்லிட்டு இருக்கு. ரொம்ப தேங்க்ஸ். ரொம்ப நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேலும் இன்னும் நிறைய நீங்க நிறைய பண்ணணும். பாகவத புராணம் அதெல்லாம் கூட நீங்களும் சொல்லணும். நாங்களும் we are also participate பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். சேரம் பிரபு. குருவோட அருள். சாய்ராம் சாய்ராம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. சார் சொல்லுங்க சார். இந்த மாதிரி கங்கையில ஸ்நானம் பண்ணா வந்து நம்ம செஞ்ச பாவம் எல்லாம் போயிடும்ன்றாங்க. அது உண்மையிலேயா இல்ல வந்து நீங்களா சொல்லுங்க. அதாவது வந்து நல்ல அருமையான கங்கை எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, நல்ல அருமையான கேள்வி கேட்டது. நம்ம கங்கை எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, திருவிக்கிரமனா அவர் அவதாரம் எடுத்தார். திருவிக்கிரமா அவதாரம் எடுத்த போது என்ன பண்ணுவாரு, அப்ப அந்த இந்த மேல இருக்கக்கூடிய அந்த ஓட்டை உடைச்சிட்டு என்ன பண்ணுவாரு, அவருடைய கால் மேல போகும். இந்த பிரபஞ்ச ஓட்டை உடைச்சிட்டு போகும்போது என்ன பண்ணும், மேல இருக்கக்கூடிய கங்கை வந்து
அப்ப வந்து என்ன பண்ணுவாரு, அவருடைய பாதத்தை வந்து யார் பிரம்மா வந்து கழுவார். யாருடைய பாதத்தை? மகாவிஷ்ணுடைய பாதத்தை வந்து அதுதான் வந்து கங்கையா வருது. கங்கை வந்து என்னன்னா அதோட மட்டும் கிடையாது, சிவபெருமானுடைய தலைமுடியிலேருந்து திரும்ப வருது. இப்படி வந்து புனிதப்பட்டு கீழே வர்றதுனால அது அனைத்து விதமான பாவங்களையும் இது சத்தியம். கங்கை வந்து இது வந்து ரொம்ப புனிதமானது, பாவத்தை போக்கும். ஆனா வந்து பாவத்தை போக்கிட்டீங்கன்னா வந்து என்ன இருக்குன்னா புண்ணியம் மட்டும் இருக்கும். புண்ணியம் மட்டும் இருந்தா என்ன, பிறகு நிச்சயமா கிடைக்கும். அதுக்காக பாவமும் புண்ணியமும் போனா என்ன பண்ணா பகவான் சொல்றாரு, காளிந்தி யமுனை நதியில நீராடினா, ஏன்னா பகவான் நீராடி இருக்காரு, அதுல நீராடினீங்கன்னா பாவமும் போயிடும் புண்ணியமும் போயிடும். ஹலோ, ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் சொல்லி விரும்புறேன். ரெண்டுமே வேற வேற ஸ்லோகங்கள் தான் மாதாஜி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ரெண்டுமே வேற வேற ஸ்லோகங்கள் தான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த சூரியன் கருப்பையை முடிக்கிறதும் இதுவும் அதை பதிவு பண்ணிக்கிறேன், செக் பண்ணிட்டேன். தவறு இல்லை மாதாஜி, கரெக்டா. ஹரே கிருஷ்ணா. கேளுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. நீங்க சொல்ற கிளாஸஸ் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பசங்க கூட எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. புரியுற மாதிரி சொல்றீங்க. எனக்கு ஸ்மால் டவுட். கேக்குதா? கேளுங்க. இப்போ வந்து பலன் கடமை செய் பலன் எதிர்பார்க்காதன்னு சொல்றீங்க. இப்போ ஹவுஸ் ஹோல்டு ஒய்ஃபுக்கு ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்ஸ் தான் இருக்கு, ஹஸ்பண்டுக்கு ஆபீஸ் ஒர்க். இதுதான் கடமையா இல்ல வேற ஏதாவது கடமையில இருக்குதா? சப்போஸ் இப்போ நம்ம வந்து பசங்க வந்து நம்மள கடைசி காலத்துல பாத்துக்கணும்னு நினைக்கிறது பலனா இல்லது எதிர்பார்க்க கூடாதா? நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. எல்லாருக்குமே இருக்கக்கூடியது எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ஏன்னு வச்சீங்கன்னா, அதாவது வந்து ஒரு தாய்னா என்ன பண்ணணும், தன்னுடைய பிள்ளைய வந்து என்ன பண்ணணும், பகவானை நோக்கி அழைச்சிட்டு போறது. அதுதான் வந்து கடமை, உண்மையான கடமை. பகவானை பத்தி ஞானத்தை கொடுக்கணும். தந்தையா இருந்தா அவனுக்கு பகவான், ஏன்னா இந்த பிறப்பு எதுக்கு எடுக்கிறோம்? பரந்தாமனை போய் அடையறதுக்காக. ஒரு தாய் தந்தை என்னன்னா வந்து அந்த குழந்தைங்களை வந்து என்ன எங்க கொண்டு போய் சேர்க்கணும், பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த ஞானத்தை கொடுத்தாதான் அவங்க தாய் தந்தைன்றாங்க. இது மட்டும் கிடையாது, உலக தலைவரும் சரி, நண்பனா இருந்தாலும் சரி, அவங்களோட முக்கியமான கடமை. மத்ததெல்லாம் சும்மா உடலை வளர்த்தா மட்டும் பத்தாது. இந்த உடம்பு வந்து அழியக்கூடியது. உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவுக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கணும். ஆத்மாவுக்கு எப்படி சாப்பாடு கொடுப்பீங்கன்னா வந்து ஹரிநாமத்தை தான் கொடுத்து வந்து சாப்பாடு கொடுக்கணும். உங்களோட இது மீதி எல்லாம் லௌகீக கடமைகள், லௌகீக இது எல்லாமே இருக்கதான் செய்யும். அது பண்ணு செய்யுங்க. ஆனா செய்யும் போது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு செய்யுங்க. பிள்ளைங்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. அவங்கவுங்க செய்த கர்ம வினை பலாபலங்களின்படி. குழந்தைங்க பாத்துக்கலையா, நம்ம கர்ம வினை என்றோ செய்த கர்ம வினை இன்று நம்மளை வந்து தாக்குதுன்ட்டு என்னைக்குமே யாரையுமே சொல்லக்கூடாது. செய்த வினை இருக்க தெய்வத்தை நொந்தக்கான்னு சொல்லியிருக்கான். அதாவது வந்து நம்ம செஞ்ச வினை நம்மளை தாக்குது. அதனால வந்து எதையும் யார்கிட்டையும் எதிர்பார்க்க கூடாது. நமக்கு ஒரே எற்றைக்கும் 7 பிறவிக்கும் பற்றாவன் நம்மையுடைய நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் அமிமிதிக்க தாள் கண்டேன் சொல்லிட்டு வந்து ஆண்டா தாயார் சொல்லுவாங்க. 7 பிறவிக்கும் அவன் தான் நமக்கு. அதாவது வந்து வேற மீதெல்லாம் வந்து டெம்பரவரி. இன்னைக்கு அப்பாவா இருப்பாரு, அடுத்த பிறவில புள்ள, அடுத்த பிறவில இது மாறி வந்துட்டு இருக்கக்கூடிய செய்த கர்ம வினைகள் இதெல்லாம் சும்மா ஒரு டெம்பரவரி அரேஞ்ச்மெண்ட். அந்த டெம்பரவரி அரேஞ்ச்மெண்ட்ல நம்ம வந்து இந்த மாயில சிக்க கூடாது. ஆனா கடமையை செய்யணும். ஒரு மனைவியா இருந்தா கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். கணவனை இது என்ன கடமைன்னு பார்த்தா எல்லாரையும் வந்து கிருஷ்ண உணர்வுக்கு, பகவானுடைய உணர்வுக்கு கொண்டுட்டு வந்து அந்த குழந்தைகளை வந்து என்ன பண்ணணும், அதாவது வந்து லிபரேஷன் ஆகிறதுக்கான இது பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரா. நமஸ்காரம். சொல்லுங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் சொல்லிட்டு வர எக்ஸாம்பிள்ஸ் பிளஸ் த வே ஆஃப் டெல்லிங் எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு போல்ல இருந்த ஒரு क्वेश्चनோட ஆன்சர் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்கெப்டிக்கலா இருந்தது. அதுல வந்து கிருஷ்ணர் வந்து ரிலீஜியன் சம்பந்தமா இருந்தது. நம்ம ஹிந்துயிசம் இஸ் a way of living இல்லையா? அப்ப ரிலீஜன் மார்க் பண்றது கரெக்டா? நான் தப்பா கேட்டிருந்தா மன்னிச்சிடுங்க. இல்ல கரெக்டான கேள்வி கேட்டீங்க. அதாவது நானே இதை பத்தி நிறைய சொல்லிட்டு இருந்தேன். அதாவது என்னன்னா, நம்மளுடைய இது ரிலிஜன் கிடையாது. சரியா சொன்னீங்க பிரபு. நம்மளோட ரிலிஜன் கிடையாது. நம்மளோட சனாதன தர்மம். அதாவது வந்து நமக்கு ஆங்கிலேயர்கள் கொடுத்த பேரு இந்துன்றது. நமக்கு வந்து வாழும் முறை, வாழும் தர்மம். அதனால வந்து சனாதனம்னா வந்து ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. பகவானுக்கு பேரு சனாதனன். அவனுக்கு ஆரம்பம் கிடையாது, முடிவும் கிடையாது. நம்ம வாழக்கூடிய. அதனால ரிலிஜியஸ்ன்றது தவறான ஒரு இதுதான். தவறுக்கு மன்னிக்கும். அவருக்கு வந்து சனாதனன். அதனால நம்ம சனாதன தர்மம் இந்த அதாவது வந்து மதமா இருந்தா அழிஞ்சிடும். தர்மமா இருக்கிறதுனால காலகாலம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. தேங்க் யூ. அத்தையோட நானும் பாக்குறேன். சொல்லுங்க. எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய கேளுங்க. இளைஞர்கள் நிறைய இது பண்ணணும். இன்றைய நம்முடைய சமுதாயம் வந்து மாறணும். இளைஞர்கள் வந்து நல்லா சின்ன சின்ன குழந்தைங்களாம் நல்லா இதுவாய் வரணும். தாய் தகப்பனுடைய கடமை வந்து பிள்ளைகளுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்கறது மட்டும் கிடையாது, அதாவது அறிவோடு சேர்த்து வந்து இந்த இறைஞானத்தையும் கொடுக்கணும். ஏன்னா வந்து இறைஞானப்பட்ட இந்த ஆத்மா வந்து அவ்வளவு அவசியம் அனுபவிக்குது. தாய் தந்தையரை உடலை கொடுத்துட்டீங்க, உடலை கொடுத்தா மட்டும் பத்தாது, உடலோடு சேர்த்து இந்த ஆத்ம ஞானத்தையும் கொடுத்தாதான் வந்து அது அடுத்த பிறகு பிள்ளைங்க மட்டும் அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு போட்டா மட்டும் பத்தாது, அவங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவலா டெவலப் ஆகிறதுக்கும் அவங்களுக்கு வந்து இது பண்ணணும். இதுதான் வந்து நம்மள கர்ம பந்தத்துல இருந்து விடுதலை பண்ணணும். நல்லது தம்பி. தேங்க்யூ மாமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. இப்போ வந்து நாங்க வந்து தவசம் பண்ணிட்டே இருக்கோம். இப்ப எங்க அப்பாவுக்கு ஆன்மா வந்து உங்களுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வேற ஒரு உடல் எடுக்கிறதுன்னு சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருஷமா நாங்க வந்து தவசம் பண்ணிட்டு இருக்கோம். இதை கண்டினியூ பண்ணணுமா எப்படின்றது கேட்கிறேன். நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. இது பல பேருக்கு வந்து இது இதுவா இருக்கு. ஏன்னா பகவான் சொல்றாரு, ஏன்னா இன்னைக்கு நான் இது குலதர்மம் அழிஞ்சு போச்சு. குலதர்மம் அழிஞ்சிருச்சுனால பிண்டதானம் கொடுக்கறது போயிடும். பிண்டதானம் கொடுக்கறது போயிடுச்சுன்னா பிதுர்லோகத்துல இருக்கவங்களுக்கு வந்து அந்த தண்ணியும் இதுவும் சோறும் கிடைக்காதுன்றாரு. அதாவது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆத்மா உடலை விட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுன்னா, நம்ம பாவ புண்ணிய கணக்கு வந்து உடல் உடனே கிடைக்காது. எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்ல போடுவாங்க. ஒரு சிலதெல்லாம் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல வந்து போடுவாங்க. என்ன பண்ணுவாங்க, அதாவது வந்து புண்ணியம் பண்ணியிருந்தா தேவலோகம், பாவம் பண்ணியிருந்தா என்னன்னா அதாவது வந்து கீழே இருக்கக்கூடிய ஹெல்லிஸ் பிளான்ஸ்ல போட்டு என்ன பண்ணுவாங்க, அது செய்ய வேண்டிய அது கர்மத்தை நீக்கி இது பண்ணிட்டு அந்த பாவ புண்ணிய கணக்குல தீர்த்துட்டு பிதுர்லோகத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும். பிதுர்லோகத்துல வந்து இருக்கும்போது என்னன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தேவசம் இருக்கு பாத்தீங்களா, பிண்டமும் தானமும், இதுதான் வந்து பயப்படுறாரு அர்ஜுனா, இதெல்லாம் கிடைக்காம போயிடுவேன், இதை செய்யணும். அப்படியே அவங்களுக்கு உடல் எடுத்துட்டா கூட என்னன்னா, நீங்க செய்யக்கூடிய அந்த தவசம் என்ன பண்ணும், அவங்கள வாழ்க்கையை நல்லபடியா வாழ வைக்கும். இன்னைக்கு நம்ம நல்ல பொசிஷன்ல இருக்கணும்னு பார்த்தா நம்மளுடைய குழந்தைங்க, நம்ம போன பிறவில இருந்த குழந்தைங்க செய்யக்கூடிய அந்த தவசமும் திதியும் தான் வந்து நம்மள இன்னைக்கு நல்லபடியா வாழ வச்சுட்டு இருக்குது. பல பேர் தெரியாது, கொடுக்கணும், இதுதான் வந்து நம்மளுடைய தர்மம். ஆனா இதெல்லாம் செய்யாமலே பல பேர் இருக்காங்க. அவங்களுக்காக தான் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஏன்னா தெரியாது அவங்களுக்கு வந்து. பல பேருக்கு இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயம் இதுவே மாறி போச்சு. ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் பகவானுக்கு, அதாவது வந்து சர்வதர்மான் பரித்தச்ச மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வபாபியோ மோக்ஷேஸ்வாமி மாசுஜக. சர்வதர்மான் அனைத்து விதமான தர்மம், அர்ஜுனா அனைத்து விதமான தர்மங்களையும் இது பண்ணிட்டு என்னை சரணடைவாங்க. சர்வபாபிய அனைத்து விதமான பாவங்களையும் நான் பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க இது பண்ணா கூட வந்து இது பண்ணிக்கலாம். ஆனா கண்டிப்பா செய்யணும். குலதர்மம், இது வந்து குலதர்மம். நீங்க பண்ணாதான் உங்க புள்ள உங்களுக்கு பண்ணுவோம். ஏன்னா நம்மளுடைய இது எப்ப லிபரேட் ஆகும்னு யாருக்கும் தெரியாது. பகவான சரணாகதி அடைஞ்சிருக்கோம், அந்த சரணாகதியினுடைய அளவு யாருக்கும் தெரியாது. கண்டிப்பா எல்லாரும் செய்யணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க ஐயா. ஒரு ஸ்லோகத்துக்கும் அதனுடைய ரெஃபரன்ஸுக்கு கொஞ்சம் மிஸ்மேட்ச் இருக்க மாதிரி இருந்ததுங்க. 338. 338 அதனுடைய ஸ்லோகம் மாறி இருக்கா இல்ல ரெஃபரன்ஸ் மாறி இருக்கான்னு தெரியல. நம்பர் மாறி இருக்கான்னு சொல்லிட்டு ஏதோ மிஸ்மேட்ச் இருக்கு. ஓகே ஓகே. முன்னாடி இருந்து மாதாஜி வந்து பதிவு பண்ணிருந்தாங்க. நான் அதை வந்து நான் செக் பண்ணேன். அது வந்து இந்த நெருப்பாலும் புகையாலும் கண்ணாடி தூசியில் அந்த சம்பந்தப்பட்டதுன்னு நினைக்கிறேன். அந்த பேஜ்ல தான் கொஞ்சம் மிஸ்மேட்ச் இருக்கு. ஓ அப்படிங்களா? சரி, நான் அதை நான் பாக்குறேன். பார்த்து இப்ப பதிவேற்றம் பண்ணும்போது அதோட இதை நான் வந்து பார்த்து நான் இது பண்றேன். ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா குருஜி. இந்த செஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க ரொம்ப எளிமையான வகையில ரொம்ப ரொம்ப நல்லா சொல்றீங்க. அதனால ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு கேக்குறதுக்கே. ஒரே ஒரு கொஸ்டின் குருஜி. என்னன்னா நீங்க சொன்னீங்க கிருஷ்ணா வந்து அவருக்காக பண்ணு அப்படின்னு சொல்றாருன்னு சொன்னீங்க. அவரையே நினைச்சு பண்ணு, அவருக்காக பண்ணு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நேத்து நீங்க பேசினதுல வந்துட்டு அவர் நம்மளுக்குள்ளதான் இருக்காரு. நம்மளுக்குள்ள ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கு. அவருக்காக செய்யணும்னு சொன்னா அப்ப அது நம்மளுக்காகவே செய்யறது இல்லையா? அது எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு. அதுக்கு நீங்க புரிய வைங்க. நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. பரமாத்மா வந்து என்னன்னு பார்த்தா வந்து ஒரு சாட்சி பறவையா தான் இருக்காரு. அவர் எதுலயுமே இன்வால்வ் ஆகுறது இல்லை. இப்ப நீங்க வந்து அதாவது வந்து அந்த நிலை வந்து நம்ம வந்து ஞானிகளாலும் யோகிகளால தான் அந்த நிலையை அடைய முடியும். அதாவது வந்து உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்காக எல்லாமே செய்யலாம். உள்ளார இருக்க நம்மளால வந்து அந்த பரமாத்மா இது எல்லாமே பின்னாடி வருது. நீங்க கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. பண்டிதன்னா யாருன்னா சமதர்ஷனம், அதாவது ஒரு நாய், ஒரு பன்னி, ஒரு பூனை எல்லாத்துக்குள்ளாரையும் பரமாத்மாப்பா அந்த நிலை வந்ததுன்னா நீங்க கேட்கக்கூடிய கேள்வி கரெக்ட். நம்ம வந்து அவருக்காக உள்ளார இருக்க பரமாத்மாவுக்கு படைச்சிக்கிட்டா போதுன்னு. ஆனா அந்த நிலைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையினாலதான் ஒரு எளிமையான முறையில வெளியில அர்ச்சா விக்கிரகமா
இறைவன் வந்து சௌலபியம், அர்ச்சா விக்கிரகமா வந்து எனக்கு படைப்ப உள்ளார இருக்க பரமாத்மாவை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா யூ ஆர் ரெடி டு லிபரேட். அதாவது சமதர்ஷன பண்டிதா சமதர்ஷனக, நீங்க வந்து லிபரேட் ஆகிறதுக்கான எல்லா தகுதிகளும் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நிலைக்கு வந்துட்டீங்கன்னா ஓகே. நிலை வராத வரைக்கும் என்னன்னா இந்த அர்ச்சா விக்கிரகங்களுக்கு வச்சு நம்ம வந்து அந்த படைப்பை பிரசாதத்தை வச்சு எடுத்துக்கணும். அவருக்காக எது வரணும் சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் கொஸ்டின்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க. சோ ஆல்ரெடி நான் கேள்வி கேட்டு நான் மியூட் பண்ணனால திருப்பி கேட்க முடியல. சோ இப்போ நான் கேட்கிற கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கிற பொதுவான கேள்வி. நம்ம வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து பரமாத்மாவை ஏத்துக்கிட்டோம், எல்லாமே ஏத்துக்கிட்டோம். சோ இதே மாதிரி மத்த மதங்கள், நமக்கு மதம் இல்ல ஆனா மத்த மதங்கள், அதாவது நம்ம கிறிஸ்டியானிட்டி எடுத்துக்கலாம், முஸ்லிம் எடுத்துக்கலாம், புத்திசம், நிறைய மதம் இருக்கு இல்லையா? அப்ப அவங்க எல்லாம் யாரு? இப்ப நம்ம ஜீசஸ் கிரைஸ்ட் கூட வந்து பாத்தீங்கன்னா திருப்பி மறுபிறப்பு எடுத்தாரு. சோ கண்ணு முன்னாடி. சோ அதாவது அவங்க வந்து கடவுளா கும்பிடுறாங்க. சோ அவங்க எல்லாம் உண்மையாலுமே யாரு? ஏன்னா பைபிள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதையில இருக்கிற, பகவத்கீதைக்கு அப்புறம் தான் பைபிள் வந்துச்சு, ஆனா நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒத்து போகுது. சோ அவரு யாரு உண்மையாலுமே ஜீசஸ்? சோ அவங்க எல்லாம் யாரு அப்படின்றது எனக்கு ரொம்ப நாள் கொஸ்டின். அதாவது வந்து மதங்களை பத்தி நம்ம பேசக்கூடாது இங்க. ஏன்னா இது வந்து யூடியூப் சேனல்லையும் இப்போ ஃபேஸ்புக்லயும் வரப்போகுது. இருந்தாலும் நான் வந்து ஒரு பொதுவான ஒரு பதில் நீங்க கேட்டதுனால சொல்றேன். பகவான் அந்தந்த ஏரியாவுக்குள்ள மக்களுக்கு தகுந்தா போல இந்த அவங்களுக்கு வந்து ஏற்பாடுகளை பண்ணி கொடுத்துருக்காரு. நம்ம எதை பத்தி இது பண்ணக்கூடாது, யாரை பத்தி நம்ம கமெண்ட் அடிக்க கூடாது. ஏன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குள்ளாரையும் வந்து பரமாத்மாவா இருக்காரு. அதனால வந்து நம்ம வந்து சனாதன தர்மத்தை சேர்ந்தவங்க நம்ம எதை பத்தியுமே வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குள்ளாரையும் பரமாத்மாவை பார்க்கக்கூடிய ஒரே இது என்னன்னா நம்மளுடைய சனாதன தர்மம். அதனால எல்லாரையும் வந்து பரந்தாமனுடைய கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் டவுட்ஸ்? வேற ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? அனிருத் பிரபு. ஹரே கிருஷ்ணா. Can you unmute anyone? Yes. Hari Om. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ப்ரீவியஸ்ல ஒருத்தர் வந்து கேட்டாங்க இந்த மாதிரி திதி அந்த தேவசம் எல்லாம் பண்றாங்க அப்படின்ட்டு. இப்போ ஹஸ்பண்ட் மேரேஜ் ஆனவங்களுக்கு பசங்க இருந்தா பண்ணுவாங்க. இப்போ கல்யாணம் பண்ணிக்காதவங்க ஸ்பின்ஸ்டர்ஸோ அந்த கல்யாணம் பண்ணிக்காதவங்களுக்கு அப்ப தேவசம் எல்லாம் பண்ண முடியாது இல்லையா? அப்ப என்ன ஆகும் அந்த ஆத்மாக்கு? நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. அதான் வந்து பகவான் வந்து ஒரே பதில இது பண்ணிட்டார். சர்வதர்மான் அதாவது வந்து என்னன்னா பகவான் கிட்ட, அதாவது வந்து பகவான்கிட்ட நம்ம பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி தாய் தந்தையர்களை வந்து பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை தாய் தந்தையர்களுக்கு உண்டு, குழந்தைங்களுக்கு உண்டு. ஆண் குழந்தை கிடையாது, பெண் குழந்தை கிடையாது. ஆண் குழந்தைகளுக்கு நமக்கு வந்து அந்த தவசம் திதின்ற அந்த ஒரு சிஸ்டத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. பெண் குழந்தைகள் வரும்போது வந்து என்னன்னா அவங்க பிள்ளையை வச்சு செய்யலாம். பெண் குழந்தைகளுடைய பிள்ளைகளை வச்சு இது வந்து செய்யலாம். அவங்க அதாவது கொடுக்கும் போதே தவசம் கொடுக்கும் போதே சொல்லுவாங்க தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, அதாவது வந்து தந்தை வீட்டுடைய இது சொல்லுவாங்க, தாய் வீட்டு சைடு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையான வழி. பகவான் சொல்றாரு நம்ம ஹரிநாமத்தை சொன்னா போதுன்றாரு. ஹரிநாமத்தை சொன்னா போதும். அதாவது வந்து செய்ய முடியாதவங்களுக்காக சொல்லியிருக்காரு. செய்ய முடியாது அதாவது ஆனா எல்லாமே செய்யணும். நம்மளுடைய குல தர்மப்படி எல்லாமே செய்யணும். முடியாதவங்க ஹரிநாமம் சொல்லி ஒரு அந்த இது பண்ணாலே போதும்னு சொல்றாரு. இல்ல கல்யாணம் பண்ணிக்கலன்னா அவங்களுக்கு யார் பண்ணுவாங்கன்னு கேக்குறேன். கல்யாணம் பண்ணிக்கலனா வா, அதான் கல்யாணம் பண்ணிக்காம அவங்க இருக்காங்கன்னா இளம் வயதுல என்ன பண்ணணும், பகவான சரணாகதி பண்ணிடணும். பகவான வந்து they have to catch hold of it. ஏன்னா யாருமே பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய இது வந்து இது பண்ணல. பகவான சரணாகதி அடைஞ்சிடணும். குழந்தைங்க அதாவது வந்து குழந்தைங்க எதுக்கு இது பண்ணிக்கிறோம்னா நம்மள வந்து மேல லிபரேட் இப்போ வந்து கல்யாணமே ஆகலன்ற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் போது மீராபாய் அவங்க எல்லாமே வந்து என்ன பகவானை வந்து ரொம்ப கல்யாணம் ஆனவங்க தான் சரணாகதி அடைஞ்சாங்க. கல்யாணம் ஆகலைன்னா பகவான சரணாகதி அடைஞ்சே ஆகணும். இல்லைன்னா அடுத்த பிறவி ரொம்ப இதுதான் கிடைச்சுதான் ஆகும். ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चन? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. நீங்க இப்ப தவசத்தை பத்தி சொன்னீங்க இல்லையா? அப்போ இத்தனை வருஷம் நாங்க எல்லா சிஸ்டமேட்டிக்கா தவசம் பண்ணியிருக்கோம். அப்புறம் காசிக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இவருக்கு குனிஞ்சு நிமிடு அப்படி எல்லாம் பண்ண முடியல. அதனால ஹிரண்ய சிரார்த்தமா போடுறோம். அதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? அதாவது நடுவு வச்சு பண்ணறது இல்ல. புரியுது நீங்க கேக்குறது புரியுது எனக்கு. நம்ம வந்து அந்த சிரார்த்தம் பண்ணும்போதோ இல்ல இது பண்ணும்போதோ எந்த ஒரு மனநிலையில, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அதாவது எல்லாத்துக்குமே நம்ம சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு.
முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல வந்து என்னன்னா எள்ளுல வந்து இப்போ ஃபாரின்ல இருக்காங்கன்னா அவங்களால எதுவுமே முடியாது. அப்ப வந்து எள்ளு தண்ணியை விட்டா கூட போதும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எள்ளும் தண்ணியை நினைச்சுக்கிட்டு அந்த ஆத்மாவை நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம், என்னால முடிஞ்சது இவ்வளவுதான். எனக்கு தெரியும், அது பிதர்களுக்கு வந்து தெரியும் எந்த சூழ்நிலையில நம்ம இருக்கோம்னு சொல்லிட்டு. பரமாத்மா எல்லாருக்குள்ளார இருக்காரு. எள்ளும் தண்ணியும் விட்டா கூட போதும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களால என்ன முடியுமோ அதை செய்யலாம், ஆனா கண்டிப்பா செய்யணும். பிதர்களுக்கு செய்ய வேண்டிய இதை வந்து பிதுர் காரியங்கள் நம்ம என்னைக்குமே கடன் வச்சு கூடாது. ஆனா நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சிடணும். பிதர்களுக்கு தெரியும், அதனால தவறு கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். ஹரே கிருஷ்ணா. Any more question? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. இப்போ நான் வந்து 2 நாளா கிளாஸ் அட்டென்ட் பண்ணல, இன்னைக்கு தான் அட்டென்ட் பண்ணிருக்கேன். நான் புக்ஸ் வந்து கொஞ்சம் பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கேன். இவரோடது யாருதுன்னா சுந்தர் கடம்பைது. இப்ப நீங்க ஸ்லோகம் பை ஸ்லோகமா எக்ஸ்பிளைன் பண்றீங்களா, இல்ல எப்படி நாங்க படிக்கிறது டெய்லி படிக்கணுமா, அது எப்படி அது கொஞ்சம் சொல்றல கொஞ்சம்? புரியுது நீங்க கேட்கக்கூடிய கேள்வி. அதாவது ஸ்லோகம் பை ஸ்லோகம் போனா என்னால 18 நாள்ல முடிக்க முடியாது, ரொம்ப ஸ்லோகங்கள் இருக்கு. அதனால முக்கியமான ஸ்லோகங்கள் மட்டும் எடுத்து போட்டு வச்சிருக்கோம். பகவத்கீதையில ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து போட்டு வச்சிருக்கோம். அடுத்ததா ஒரு பிளான் பண்ணிருக்காங்க. அட்வான்ஸ் லெவல் போகும்போது ஸ்லோகம் பை ஸ்லோகமா போலான்ற போல ஒரு ஐடியா வச்சிருக்காங்க. அது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போதைக்கு வந்து முக்கியமான ஸ்லோகங்கள் மட்டும் சொல்றோம். அந்த முக்கியமான ஸ்லோகங்களை நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும் இதுல போட்டுருக்காரு. சரி, இப்போ சுந்தர் கடம்பையோட டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கேன்னா அது ஓகேவா, இல்ல நீங்க சஜஸ்ட் பண்றீங்களா புக்ஸ்? இல்ல உங்களால படிக்க முடியுதுங்களா, அது படிக்க முடியுதுங்களா? எனக்கு சான்ஸ்கிரிட் படிக்க முடியும், அதனாலதான் கேக்குறேன் நானு. அப்பனா ஒண்ணும் தவறு ஒண்ணும் இல்ல. அதாவது சுந்தர் கடம்பை வந்து எந்த ஆச்சாரிய பரம்பரையை சேர்ந்தவர் அவரு? ரங்கமானுஜ மகாதேசிக. அது அப்ப படி, அதாவது வந்து 4 சம்பிரதாயங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஆண்டவன் ஸ்ரீரங்கம் தாராளமா படிக்கலாமா, ரொம்ப இதுவானது, அதாவது ரொம்ப உயர்த்தியானது. தாராளமா படிங்க, உங்களால படிங்க, ஒண்ணும் தவறு ஒண்ணு. ஓகே, இப்போ 2 நாள் கிளாஸ் நான் அட்டென்ட் பண்ணல. அந்த 2 நாள் கிளாஸோட லிங்க் வந்து நீங்க தனியா வாட்ஸ்அப்ல குடுக்குறீங்களா, இல்ல நாங்க எப்படி லாகின் பண்றது, எப்படி பாக்குறது? பிகாஸ் ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு வந்து லிங்க் வரல. நேத்து வந்து நாங்க ரொம்ப லாஸ்ட் மினிட்ல தான் எங்களுக்கு கனெக்ட் ஆச்சு, பண்ண முடியல. சோ அதனால அது எப்படி நான் பாக்குறது திரும்ப? இல்ல அது நாங்க வந்து இதுல சைட்ல போட சொல்லி கீழே சைட் கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா. அதுல வந்து என்ன பண்றோம், இந்த பிபிடி பவர் பாயிண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்கோம். அவங்க ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இப்போ ஆக்சுவலா என்ன கிட்டத்தட்ட வந்து ஒரு 9 லாங்குவேஜஸ்ல போயிட்டு இருக்கு. ஸோ 9 லாங்குவேஜஸ் பண்றது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு இருக்கு. இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க, நான் தமிழ் கேட்டிருக்கேன், கொஞ்சம் தயவு செய்து போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். முதல்ல வந்து இந்த பவர் பாயிண்ட்ஸ் போடுவாங்க, அப்புறம் வீடியோ வந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில எடிட்டிங் பண்ணி அவங்க வந்து போடுவாங்க. மிக விரைவில் ஒரு 2-3 நாள்ல வந்து கிடைக்கும்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வணக்கம் ஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. இதுக்கு முன்னாடி 2-3 கொஸ்டின்ஸ் கேட்டாங்கல்ல, ரிலீஜியஸ் கோட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, பகவத்கீதைன்றது ஒரு மனுஷனுக்கான ஒரு மேனுவல்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மொபைல் இருக்குன்னா அந்த எலக்ட்ரானிக் டிவைஸுக்கு ஒரு மேனுவல் இருக்கும். அதே மாதிரி ஒரு மனுஷன் எப்படி வாழணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மேனுவல் தான் பகவத்கீதை. அது வந்து எல்லா விதத்திலையும் நம்ம சொல்லியிருக்கு அப்படின்றதுதான் என்னோட ஆன்சர் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது கொஸ்டின் வந்து ரெண்டாவது கொஸ்டின் வந்து எப்படின்னா, இப்போ மகாபாரதத்துல சிறு குறுங்கதைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல வந்து சில முனிவர்கள்லாம் வந்துட்டு முத்தி அடைஞ்சிருவாங்க. கடவுள்ல வந்து பார்த்திருப்பாங்க, முத்தி அடைஞ்சிருப்பாங்கன்னா அவங்களோட பாவ புண்ணியங்கள் எல்லாமே குறைஞ்சிட்டு இருக்கும். ஆனா அவங்க எல்லாம் வந்துட்டு நம்ம யூஸ்வலாவே தியானம் இருந்ததுன்னா நம்மளோட கோபம் கம்மி ஆகும் அப்படின்னு தான் எல்லா இதுமே சொல்றாங்க. ஆனா அந்த முனிவர்கள் எல்லாம் கடவுளை பார்த்த பின்னாடி கூட அவங்கள கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம நிறைய சாபங்கள், நிறைய முனிவர் எல்லாம் சாபம் கொடுத்திருக்காங்க. அப்ப என்னோட கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, முக்தி அடைஞ்ச பின்னாடியும் அவங்களோட கோபங்கள் வந்து குறையாதா? அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் வந்து இப்ப என்ன அப்படின்னா, இப்ப நம்ம முக்தி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, சாரி முக்தி இல்ல, அதாவது நம்மளோட மரணிச்சிட்டோம், முக்தி அடையாம மரணிச்சிட்டோம், அதுக்கப்புறம் ஒரு மறுபிறவி இருக்கும் இல்லையா, அந்த மறுபிறவி எடுக்கிறது வந்துட்டு நம்மளோட கர்மா பேஸ் பண்ணி தான். அது வந்து கட்டாயமா அடுத்த ஜென்மம் வந்து மனுஷனாதான் இருக்கணும்னு கிடையாது, வேற ஏதாவது அந்த மாதிரி அப்படிதான் வருமா? அதான் என்னோட கேள்வி. அதாவது அடுத்த ஜென்மம் வந்து மனிதனா ஜென்மம் எடுக்காதம மிருகங்களா கூட ஜென்மம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதான் நீங்க இந்த ஸ்லைட பாத்தீங்கன்னா, நான் வந்து 3வது ஸ்லைட்ல போட்டிருப்பேன். ஒரு முனிவர் வந்து அந்த மான் மேல பாசமா இருப்பாரு. நம்ம எது மேல பாசமா இருக்கும்? நீங்க நிறைய பேர் நாய் வளர்க்குறாங்க,
அதே போல அதெல்லாம் அது எது மேல நம்ம பாசமா இருக்குமோ, நமக்கு இறக்குற நேரத்துல வந்து அதை இப்போ மனைவியை நினைச்சிட்டு இறக்குறோமா, இல்ல கணவன் மனைவி நினைச்சு, இல்ல பிள்ளைகளை நினைச்சிட்டு இறக்குறோமோ, எதை நினைச்சிட்டு நம்ம இறக்குறோமோ அதுதான் நமக்கு வந்து அடுத்த பிறவின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. எந்த நிலையில வந்து மரணிக்கிறோமோ அதுதான் வந்து அடுத்த பிறவின்றதை வந்து சொல்றாரு. இப்ப முனிவர்களுடைய கதைகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து, அதாவது வந்து 2 விதமான மாயை இருக்கு. மகாமாயா, யோக மாயான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மகாமாயன்றது வந்து சாதாரண மனிதர்கள்ல வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. முனிவர்களை வந்து எது கட்டுப்படுத்தணும்னா யோக மாயான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பகவானுடைய அந்த மாயா சக்தி வந்து இது பண்ணும். அது யார் எதுக்காகனா ஒரு பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ், அதாவது வந்து இதெல்லாம் ஒரு சர்டன் எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்காரு பகவான். பாருங்க, என்னுடைய மாயை வின் பண்ண காமம் வந்து ரொம்ப சிரமமானதுன்றது வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸ்க்காக வந்து முனிவர்களை வச்சு நம்ம காட்டுறாரு. அதனால வந்து நீங்க வந்து முனிவன் ஆயிட்டா மட்டும் நீங்க வந்து விடுதலை பெற்றுட முடியாது. உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து எனக்காக செஞ்சுதான் நீங்க விடுதலை. ஒரு சர்டன் எக்ஸாம் அதுக்காக முனிவர்கள் வந்து இது கிடையாது, அவங்க பகவான் யூஸ் பண்ணிக்கிறாரு தவிர அவங்கள முக்தி பெற்ற ஆத்மாக்கள் அவங்களை வந்து யூஸ் பண்றாரு. நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா செட் பண்றதுக்காக அதே போல இது பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. என்னோட பேர் லதா. எங்க தாத்தா வந்து இறந்ததே 70 இயர்ஸ்க்கு மேலதான் இருந்தாங்க. அவங்க இப்ப இறந்தே 40 இயர்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு. இப்பவும் அவங்களுக்கு வந்து ஒரு உடம்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்காதா, இல்ல அவங்களுக்கு இப்பவும் நம்ம வந்து அந்த திதி கொடுக்கறது ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கணுமா எப்படின்னு கேட்கிறேன். நான் தான் சொன்னேன்ல, அவங்களுக்கு உடம்பு கிடைச்சா கூட வேற பிறவி எடுத்திருந்தா என்னன்னா நீங்க திதி கொடுக்க என்னன்னா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, செல்வ செழிப்பா இருப்பாங்க. நீங்க கொடுக்கக்கூடிய திதி வந்து என்னன்னா வந்து அதாவது வந்து மேல மட்டும் கிடையாது, கீழே வந்து அவங்களுக்கு அடுத்த பிறப்பு கிடைச்சிருந்தாலும் வந்து நீங்க திதி கொடுத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆவாங்க. ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் வந்து அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். சீக்கிரமா பகவான் அடையறதுக்கு உண்டான வழிகள் கிடைக்கும். நீங்க திதியை நிறுத்தினீங்கன்னா அவங்களோட ப்ராக்ரஸ் வந்து கம்மியாகும். மேல போனா என்ன ஆகும்னா வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் பாடி கிடைக்கும், நமக்கு வந்து மெட்டீரியல் பாடி கிடைக்கும். அப்படியே அவங்களுக்கு மெட்டீரியல் பாடி கிடைச்சிருந்தா என்னன்னா பகவானை நோக்கி போகும். இதுதான் வந்து நம்மளுடைய ஒரு அமைப்புனுடைய ஒரு இது. அதனால திதி கொடுக்கறத எந்த காலத்துல நிப்பாட்டக்கூடாது. ஏன்னா வந்து அது நம்முடைய நன்மை. பிதுர்லோகத்துல இருந்தாலும் அவங்க நம்மளை வாழ்த்துவாங்க. அடுத்த பிறவி அவங்க பாடி கிடைச்சிருந்தா என்னன்னா வந்து நிச்சயமா அவங்க வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகி அவங்க வந்து மேல போனாங்கன்னா நம்மளுக்காக பகவான் கிட்ட நமக்காக இது பண்ணுவாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இன்னொரு கொஸ்டின், தெரியும் முன்னோர்கள் செஞ்ச பாவம் கூட நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அப்ப நம்ம பண்ண பாவமும் நம்ம அனுபவிக்கணும், முன்னோர்கள் பண்ண பாவமும் நம்ம அனுபவிக்கணும். அப்போ இது என்ன எனக்கு புரியல, அதனாலதான் கேட்கலாம். அதாவது வந்து நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. உடம்பு எங்க இருந்து கிடைக்குது நமக்கு? நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்தானே கிடைக்குது. எல்லா ஜெனட்டிக்கல் கோடிங், ஜெனட்டிக்கல் இது எல்லாமே அவங்க கிட்ட இருந்து வாங்குறோம். ஆனா அவங்க சேர்த்து வைத்த அந்த கர்ம வினைகள் வந்து நம்ம வேணாம்னு சொல்லிடுவோம். அதாவது வந்து அவங்க என்னன்னு பாத்தீங்கன்னா நீ பல டிசீசஸ் வந்து ஜெனட்டிக்கலா வருதுன்னு சொல்றாங்க. அது முன்னோர்களை, அதாவது அது நம்ம உடம்பு எடுக்கிறதுமே நம்மளுடைய கர்மாவை பொறுத்து தான், இண்டிவிஜுவல் கர்மாவை பொறுத்து தான் நமக்கு வந்து அந்த உடம்பே கிடைக்குது. அந்த ஒரு குலத்துல பிறக்கிறோம், அந்த ஒரு ஜீன்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. அதனால வந்து இது வந்து இண்டிவிஜுவல் கர்மா தான். அவங்க செய்யக்கூடிய அந்த கர்மாஸ் தான் வந்து அவங்களை அந்த அதே போல ஒரு ஜெனட்டிக்கல் ஃபேமிலியில போய் அவங்களை வந்து பிறக்க வைக்குது, அந்த கர்மத்தை ஏத்துக்க வைக்குது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, சொல்லுங்க. ஜி, நான் இங்க மஸ்கட்ல இருந்து பேசுறேன். சொல்லுங்க பிரபு. ஆக்சுவலா வந்து இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இப்போ குழந்தைங்க எல்லாருமே வந்துட்டு நாங்க ஃபேமிலியோட உட்காந்து தான் பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ எங்களுக்கு வந்து ஒரு சின்ன டவுட் என்னன்னா வந்துட்டு எனக்கு வந்து 2 அண்ணங்க இருக்காங்க. அதே சமயத்துல வந்துட்டு என்னோட அப்பா, பாட்டி, தம்பி இவங்கெல்லாம் வந்துட்டு இறந்துட்டாங்க. தம்பிக்கு வந்துட்டு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இறந்துட்டாரு தம்பி. இப்போ அவங்களுக்குலாம் தவசம் கொடுக்கும்போது வந்துட்டு என்னோட அண்ணங்க மட்டும் கொடுத்தா போதுங்களா, இல்லாட்டி நாங்களும் இங்க இருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி கன்டினியூ பண்ணலாங்களா? ஆக்சுவலா வந்து எல்லாருமே செய்யணும். அதாவது வந்து எல்லாருமே வந்து அந்த இது வந்து கொடுக்கணும். அதான் நம்ம சாஸ்திரம் சொல்லுது, இது பண்ண முடியலன்னா அது பண்ணு, அதை பண்ண முடியலாம் இதை பண்ணுன்னு சொல்லிட்டு. அதாவது வந்து என்னன்னா வந்து அதாவது வந்து அன்னைக்கு வந்து நீங்க என்ன இங்க ஏதாவது அந்தணர்கள் இருந்தாங்கன்னா அந்தணர்களுக்கு உணவளிக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா வந்து அதாவது எள்ளும் தண்ணி எடுத்து என்ன பண்ணலாம், சூரியனை நோக்கி இது பண்ணிட்டு எள்ளும் தண்ணி வந்து தர்ப்பணம் வந்து பண்ணலாம். பகவானுக்கு வந்து படைச்சிட்டு வந்து ஒரு 10 பக்தர்களுக்கு வந்து உணவளிக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா எல்லாருக்குமே நம்ம செய்யணும். இறந்துட்டா வந்து இது வந்து நம்ம என்ன கூட பிறந்தவங்க, நம்ம கடமை, எல்லாமே நமக்கு விதிக்கப்பட்ட கடமை. இதை வந்து செஞ்சே ஆகணும். ஃபாரின்ல இருக்கீங்கன்றதுனால என்ன பண்ணுங்க, எள்ளும் தண்ணியை வந்து தர்ப்பணம் பண்ணலாம். பகவானுக்கு படைச்சிட்டு ஒரு 10 பேரை ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இஸ்லாம் என்பது என்னை நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன், இறைவா என்னை நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன்.
கிறிஸ்டின் வந்து பாதியாட்ட போய் பாவ மன்னிப்பு, நாம் நம்ம ஆச்சாரத்தை போய் சரணாகதி பண்றோம். இதேதான் கிருஷ்ணர் அனைத்து மதங்களும் ஒன்றே என்றே கூறினார். இதே சரணாகதி தத்துவம். கரெக்ட். எல்லாமே கரெக்டா சொல்லிட்டீங்க. அதாவது வந்து சரியா சொல்லிட்டீங்க. அனைத்துமே எல்லாமே அதுதான். கேட்ட கொஸ்டினுக்கு பதில். பிற மதங்களை பற்றி பேச வேண்டாம். இதனுடைய தத்துவமே சரணாகதி தத்துவம் தான். இந்த எல்லா மதமுமே ஒரே சரணாகதி தத்துவம் தான். கரெக்ட் தான். சரிதான். அனைத்தும் ஒன்றே. உங்களுடைய ஒப்பீனியன்? என்னோட ஒப்பீனியன் அதேதான். சரணாகதி தான், பரிபூர்ண சரணாகதி. எல்லாம் ஏன்னா நான் பைபிளும் படிச்சிருக்கேன், குரானும் படிச்சிருக்கேன். பைபிள் ஸ்கூல்ல அதாவது கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படிச்ச வேலை பார்த்தா வந்து ஒரு முஸ்லீம் இடத்துல வேலை பார்த்தா குரான் படிக்கக்கூடிய நண்பர்கள். நீங்க சொல்லக்கூடியது உண்மை, அனைத்தும் உண்மை. அதனால வந்து சரணாகதி தான். கடைசியா வந்து என்ன மட்டுமே சரணாகதி அடி, நான் உன்னை எல்லா பாவங்கள இருந்து விளக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாமே கரெக்ட் தான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபு, இந்த மாதிரி வந்து 84 லட்சம் நமக்கு பிறப்பு இறப்பு இருக்கு. அதனால வந்து இந்த விண்ணூர்ல வந்து நம்ம யாருக்கு நான் வந்து இப்பதான் 11th ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் யாருக்கு பிறந்திருக்கேன்னா என்னோட அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கேன். நல்ல அப்பா அம்மா படிச்சிருக்காங்க. இதே மாதிரி எனக்கு இதே சொந்தமானவங்க இதே அப்பா அம்மா எனக்கு வந்து அடுத்த ஜென்மத்துல வருவாங்களா? சரியான கேள்வி கேட்டீங்க. எல்லாருக்குமே இந்த சந்தேகம் இருக்கும். அதாவது வந்து செட் ஆஃப் ஆத்மாஸ் தான் வந்து கீழே வரும். இப்போ வந்து பிள்ளையா இருப்பீங்க, அடுத்ததுல சகோதரனா வருவீங்க. இப்பயே வந்து என்னன்னா வந்து கர்ம கணக்கை தீர்த்துக்கோங்க. அடுத்த பிறவியை பத்தி யோசிக்கவே கூடாது. ஏன்னா திரும்ப இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கணும், எல்கேஜி யூகேஜி படிக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதோட இந்த கர்ம கணக்கை தீர்த்துட்டு பகவானை போய் சேர்றதுக்கான வழியை பாருங்க. ஆனா வந்து என்னன்னா கர்ம வினை அப்படிதான் சேர்க்கும். நண்பர்களா இருக்கிறவங்க அடுத்ததுல மனைவியாவோ கணவனாவோ இப்படிதான் வந்து மேல இருந்து கீழே வந்துகிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே போன பிறவில லிங்க் ஆனவங்க தான். எல்லாருமே லிங்க் ஆனவங்க தான். இப்ப போன பிறவில நண்பனா இருப்போம், இந்த பிறவில புள்ளையா வந்து பிறந்திருப்போம். நண்பனுக்கு துரோகம் பண்ணியிருந்தா புள்ள வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கும். பிள்ளைக்கு துரோகம் பண்ணியிருந்தா அப்பாவுக்கு இதுதான் வந்து பிறப்பு. ஆனா இந்த பிறவியோட முடிச்சுக்கோங்க. இதுதான் பகவத்கீதையினுடைய சாராம்சம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது பிரபுஜி, சொல்லுங்க. வந்து இப்ப நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம போய் வருஷார்த்தம் திவசம் பித்ருக்களுக்கு பண்றோம். பட் நாங்க இதுக்கு கயாக்கு போய் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் பத்ரிநாத்லயும் போய் கொடுத்துட்டு பண்ணிட்டு வந்தேன். பட் அங்கெல்லாம் போகும்போது சொல்றது வந்து நான் இங்க 2 இடத்துலயும் நீங்க வந்து பண்ணிட்டேன்னா அப்புறம் நீங்க திவசமே பண்ணாட்டி கூட ஒண்ணும் இது இல்லை அப்படிங்கிறால அது வந்து உண்மையா இல்ல? நம்ம வந்து அது பண்ணாலும் கூட ஒவ்வொரு வருஷமும் வந்து திவசம் வந்து கொடுக்கணுமா? நல்ல அருமையா கேட்டீங்க. எல்லாருமே சொல்லக்கூடியது. ஆனா வந்து என்னன்னா வருஷம் பண்ணிடுறது வந்து என்னன்னா அவங்களுக்கு நம்ம இந்த உடம்ப கொடுத்துருக்காங்கல்ல, நமக்கு இந்த உடம்ப கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு இதுவா கடமையா வந்து இது பகவான் சொல்ற கடமை. இதெல்லாம் வந்து குலதர்மம், நம்மளுடைய குலதர்மம். ஆனா உண்மை கயாவுக்கும் பத்ரிநாராயண